இல்லையா? ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க ராதிகம்மா. I will make you co-host. Yes, I made you co-host also. So YouTube as live. நான் just prayer மட்டும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பிரேயர், அதுக்கப்புறம் நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கிருஷ்ணா பிரபு, உங்ககிட்ட இந்த சாங் இருக்கா? சவரணா ஸ்ரீ கௌர பத பத்மா பிரார்த்தனா. இல்ல மதேஜ். சைத்தன்யா பிரபு, நான் செக் பண்ணி எடுத்துறலாம். இருங்க, இப்படி எடுத்துருங்க. ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு தோயா கோரோ மோரே. வெரி நைஸ் சாங் அது. அதான் லாஸ்ட் டைம் யாரோ கேட்டாங்க பாடுங்கன்னு. ஐ லவ் இட். ஆக்சுவலி நான் உட்கார்ந்து பாடிட்டு இருப்பேன் வீட்ல. இன்னைக்கு I am seizing that opportunity and I am going to sing. Shri Gaura Pada Padma Prabhu with Krishna இது screen sharing facility. ஓகே மதேஜ். ஆமா, அது வரும். நான் வேணா ஷேர் பண்றேன் இருமா. ஓகே மேம். எனக்கு ஓகே மேம். தமிழ்ல நீங்க ஷேர் பண்ணா கூட I'm okay. I'm having English lyrics, so ஓகே. என்கிட்ட தமிழ் கிடையாது, இங்கிலீஷ் தான். இங்கிலீஷ் தானே? ஓகே, வித் மீனிங் உங்ககிட்ட தான் இருக்கு, என்கிட்ட இல்ல. So I can start. ஒரே நிமிஷம். இங்கிலீஷ் நம்ம ஈஸியா எடுத்துக்கலாம். ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு दया कर मोरे तुम बिना किया जत संसार. ஓகே, நான் இங்கிலீஷ்ல ஷேர் பண்றேமா. பண்ணிட்டுங்க மேம். ஹரே எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இன்னைக்கு பாட போறது வந்து ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு. இது யாரு? இது ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னா, நம்ம நரோத்தமா தாச டாக்கூர் ஆல்ரெடி பார்த்தோம். அவரோட பத்தின லீலைகள் எல்லாம் நம்ம பார்த்தோம் இந்த தடவை. சோ இத நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு தோயா கோரோ மோரே தோமா பினா கே தோயாலு जगत संसारे. श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे तुमा बिना के दयालु जगत संसारे. पतित पावन हेतु तव अवतारा मोसाए पतित प्रभु ना परिवारे. पतित पावन हेतु तव अवतारा मोसा में पतित प्रभु ना परिवारे. आहा प्रभु नित्यानंदा प्रेमानंद सुखी कृपा बालुकाना कोरो आमी बोर्वे दुखी. आहा प्रभु नित्यानंदा प्रेमानंद सुखी कृपा बालुकाना कोरो आमी बोरो दुखी. दया कोरो सीतापति अद्वैता गोसाई तब कृपा बाले पाई चैतन्य निताई. दया करो सीतापति अद्वैता गोसाई तब कृपा बाले पाई चैतन्य निताई. हाहा स्वरूप सनातना रूप रघुनाथा बट जुग श्री जीव प्रभु लोकनाथा. हाहा स्वरूप सनातना रूप रघुनाथा बट जुग श्री जीव
प्रभु लोकनाथा दोया करो श्री आचार्य प्रभु श्रीनिवासा रामचंद्र सांगे मागे नरोत्तमदासा दोरो करो श्री आचार्य प्रभु श्रीनिवासा रामचंद्र सांगे मागे नरोत्तमदासा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பாடல் வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபுவுக்கு நம்ம குரு வந்தனங்கள் செய்யக்கூடிய பாடல் ஆக்சுவலி. ஸோ அந்த குரு பரம்பரையில இருக்கிறவங்களையும் வந்து சேர்த்துதான் இந்த இடத்துல நம்ம வந்து அவங்களுக்கான நமஸ்காரங்களை வந்து நாம இங்க தெரிவிக்கின்றோம். அவர்களுடைய கருணைக்காக நாம இந்த இடத்துல யாசிக்கின்றோம். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு தோயா கோர மோரே, அதாவது தோயா என்றால் கருணை ஆக்சுவலி. ஸோ அதாவது பெங்காலில தோயா என்னாலே கருணை. ஸோ மை டியர் லார்ட் சைத்தன்யா ப்ளீஸ் பி மர்சிஃபுல் டு மீ. அவர்கிட்ட நம்ம கேட்டுக்கொள்கின்றோம், அதாவது வேண்டிக் கொள்கின்றோம், எனக்கு உங்களுடைய கருணையை வந்து அருள்வீர்களாக. ஸோ பிகாஸ் ஹூ கேன் பி மோர் மெர்சிஃபுல் தேன் யுவர் லார்ட்ஷிப் வித்தின் தீஸ் 3 வேர்ல்ட்ஸ். அதாவது ஜெகத்து சம்சாரே, இந்த ஜெகத் என்பது 7 14 லோகங்கள், இல்லைன்னா 3 உலகங்கள். நம்மள மேல இருக்கக்கூடிய, நமக்கு பூமிக்கு மேல இருக்கக்கூடிய அனைத்து உலகங்களும் ஓர் உலகம், நாம மத்தியில நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள்லாம் கீழ் உலகம், மேல் உலகம், மத்தியத்துல இருக்க நாம கீழ் உலகம். அதனால 3 உலகங்கள் என்று ஜெனரல் கேட்டகரி நம்ம எப்பவுமே அந்த இதுலதான் படிப்போம், இல்லைன்னா 7 14 லோகங்கள். ஸோ இந்த ஜெகத் ஒரு அண்டத்திற்குள்ளேயே இல்லையா, இந்த யூனிவர்ஸ் என்டையர் யூனிவர்ஸ்லயும் பாத்தீங்கன்னாக்கா 7 14 லோகங்கள். இதுல அவரை தவிர வேற யார் இருக்காங்க இல்லையா, கருணாமூர்த்தியாக. ஏனென்றால் பகவானின் சொரூபமாகவும் ராதையினுடைய பாவமாகவும் வந்து அவர் தோன்றியவர் இல்லையா. ராதை வந்து ராதையினுடைய அதாவது அந்த சக்தி, அதாவது அந்தரங்க சக்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இஸ் மோர் மர்சிஃபுல் அப்படிங்கிறது வந்து உணர்றதுக்காகவே ராதையினுடைய சுபாவமாகவே வந்தவர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு இல்லையா. அதனால அவருடைய கருணை, அதனால்தான் சங்கீர்த்தன யஜ்ஞத்தை அவர் வந்து செய்தார். ஸோ ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு, ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு தோயா கோர மோரே தோமா பினா கே துவயாலு ஜெகத்து சம்சாரே. அதாவது நமக்கு கருணை வழங்கக்கூடிய குருமார்களில் சைத்தன்ய மகாபிரபு இந்த பரம்பரையில நம்ம எடுத்துட்டு அவர் இதெல்லாம் தான் இப்ப அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம இதை செய்துட்டு இருக்கோம். ஸோ அவருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்தனங்கள் இல்லையா. ஸோ அவருடைய கருணைக்காக நாம வந்து யாசிக்கின்றோம். பதித பாவன ஹேது தவ அவதாரா மொசமபா இத பிரபு நா பை பஹாரா. பதித பாவன, அதாவது யுவர் இன்கார்னேஷன் இஸ் ஜஸ்ட் டு ரீக்ளைம் த கண்டிஷன்டு ஃபாலன் சோல்ஸ். அதாவது நாம் எல்லாருமே தவறி விழுந்த பதித்த பாவன. ஸோ அவருடைய கருணை நமக்கு தேவை. நாம் எல்லாம் தவறி விழுந்த ஆத்மாக்கள் இந்த இடத்துல. பட் ஐ அஷ்யூர் யூ தட் யூ வில் நாட் ஃபைண்ட் எ கிரேட்டர் ஃபாலோன் சோல் தேன் மீ, தேர்ஃபோர் மை கிளைம் இஸ் ஃபர்ஸ்ட். அதாவது என்னை விட அதாவது அதிகமாக வந்து சங்கடத்துல இருக்கக்கூடியவர்கள், அதாவது மேலும் ரொம்பவுமே கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. அதனால எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, ஐ வில் கிளைம் மை ஃபர்ஸ்ட். அதாவது உங்களுடைய கருணையை வந்து பெறுவதற்கு முதன்மை தகுதி யாருக்கு? எனக்கு. தகுதி என்பதை விட யாசிக்கின்றேன், எனக்கு தான் அந்த முதன்மையான கருணை நீங்க வழங்கணும்ன்ற கேட்டுக்கொள்ளக்கூடிய ஸ்லோகம் அது ஆக்சுவலி. சாஹா பிரபு நித்யானந்தா பிரேமானந்த சூகி கிருபா பலோ கனகரோ ஆமி போரதூக்கி. அதாவது நித்யானந்தர் இல்லையா. இவங்க எப்பவுமே ட்வின்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் சைத்தன்யா, அதுக்கு அடுத்து நித்யானந்தா. ஸோ இப்ப நித்யானந்தருக்கு யூ ஆர் ஆல்வேஸ் ஜாய்ஃபுல் இன் ஸ்பிரிச்சுவல் பிளிஸ் இல்லையா.
அவர் ஆனந்தமயத்தை வந்து எப்பொழுதுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த சச்சிதானந்த நிலையை அடைந்து ஆனந்தமயத்தை அவர் வந்து எப்பொழுதுமே அதாவது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். சின்ஸ் யூ ஆர் ஆல்வேஸ் ஹாப்பியர், வெரி ஹாப்பி, அவருடைய தோற்றத்துல பார்க்கும் பொழுதும் அந்த ஆனந்தத்தை வந்து நம்மளால வந்து அதாவது உணர முடிகின்றது. ஐ ஹவ் கம் டு யூ பிகாஸ் ஐ எம் மோஸ்ட் அன்ஹாப்பி. அதாவது ரொம்பவுமே வந்து அதாவது சுகமற்ற நிலையில் இருக்கக்கூடியவன் நான், அதனால தங்களிடம் வந்து தஞ்சம் அடைந்திருக்கின்றேன். இஃப் யூ கைண்ட்லி புட் யுவர் கிளான்ஸ் ஓவர் மீ, அவருடைய கடைக்கண் பார்வை இல்லையா, சோ அந்த ஒரு பார்வை பார்த்தாலே ஐ மே ஆல்சோ பிகம் ஹாப்பி. அதாவது குருனுடைய தரிசனத்திற்காக வந்து இங்கே நாம வேண்டிக் கொள்ளக்கூடியது இல்லையா. சோ ஒரு குருனுடைய பார்வை என்பது மிக மிக முக்கியம். So the connectivity between the God is always through the Guru. That will give the authentic connection இல்லையா. ஏனென்றால் உண்மையை கண்டவர்கள் அவர்களுக்கு தெரியும். அதனால அவர்கள் மூலியமாக பகவானை வந்து அடைவது என்பது அது உத்தரவாதம் உள்ள அந்த கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். தோயா கோரு சீதாபதி அத்வைத கோஷாயி தவ கிருபா பாலே பாய் சைதன்ய நீதாய். அதாவது மேலும் அந்த அத்வைத பிரபு அந்த பஞ்ச தத்துவத்துல இருக்கக்கூடிய குருமார்கள் அனைவருமே நாம் இந்த இடத்துல பார்க்கணும். அதுக்கப்புறம் கூட இருக்கக்கூடிய சில ஆச்சாரியார்களுக்கு அவர்களுடைய கருணையும் கூட நாம இந்த இதுல யாசிக்கின்றோம். அத்வைத பிரபு மூணாவது, ஹஸ்பண்ட் ஆஃப் சீதா. அடுத்து வந்து யூ ஆர் சோ கைண்ட், ப்ளீஸ் பி மெர்சிபிள். ஹஸ்பண்ட் ஆஃப் சீதா யாரு? பகவானை வந்து குறிக்கிறது இல்லையா. அத்வைத பிரபு மற்றும் பகவானை குறிக்கிறது. ப்ளீஸ் பி மர்சிஃபுல் டு மீ, என் மீது தங்களுடைய கருணையை வந்து கண்டிப்பாக காட்டி அருள வேண்டும். இஃப் யூ ஆர் கைண்ட் டு மீ, நேச்சுரலி லார்ட் சைத்தன்யா நித்யானந்தா ஆல்சோ வில் பி கைண்ட் டு மீ. அதாவது அத்வைத ஆச்சாரியா கிட்ட கேட்கறது. சோ அவரும் வந்து பகவானுடைய ஸ்வரூபம் தான் இல்லையா. ஹஸ்பண்ட் ஆஃப் சீதா அவருடைய சொரூபம், ராமருடைய சொரூபம் என்று இந்த இடத்துல வந்து வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. சோ யூ ஆர் சோ கைண்ட், அவர் எப்பொழுதுமே கருணை உள்ளம் கொண்டவர். சோ நீங்களும் வந்து என் மீது வந்து கருணை வந்து பொழியுங்கள். இஃப் யூ ஆர் கைண்ட், அதாவது அத்வைதாச்சாரியா கருணை புரிந்தால் நித்யானந்த பிரபுவும் சைத்தன்ய மகா பிரபுவும் வந்து எனக்கு அந்த, ஏனென்றால் அவர்களுடைய அந்த இது வந்து குரு பரம்பரை இல்லையா. சோ அந்த இது வந்து கண்டினியூவேஷன் வரும். ஸோ நித்யானந்தா கிட்ட இருந்தும் எனக்கு இந்த கருணை வரும் அப்படிங்கிறது வந்து இந்த பிரேயர் மூலியமா நம்ம வந்து தெரிவிக்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து இந்த 5th இது வந்து நம்ம இந்த வைஷ்ணவ சாங்ஸ் புக்ல இல்லை, ஆனா இருந்தாலும் இங்க கொடுத்துருக்காங்க, வாசிக்கலாம். கௌர பிரேமாமயா தானு பண்டித கதாதரா சிவாசா ஹரிதாசா தோயார சாகரா. அதாவது கருணா சாகரம். தோயா என்றால் கருணை இல்லையா. சாகரா மீன்ஸ் சமுத்திரம் ஆக்சுவலி. சோ கருணை உள்ளம், அந்த கருணை என்பது கடலோடு ஒப்பிட்டு அந்த அளவுக்கு கடல் அளவுக்கு ஒப்பிட்டுப்பட்டிருக்கின்றது. யாருடையதுன்றா இங்க வந்து கதாதாரா இல்லையா. அடுத்து வந்து ஸ்ரீவாஷ தாகூர் அவங்களுடைய கருணை வந்து கடலுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ கௌரஸ் love embodiment is shown by Gadadhara Pandit இல்லையா. So Srivasada Pandit and Haridasa Thakur are the ocean of mercy. இந்த 3 பேருமே ஹரிதாச தாகூருடைய கருணை மற்றும் ஸ்ரீனிவாச தாகூருடைய பண்டிதா அவருடைய கருணை, கதாதர பண்டிதருடைய கருணை வந்து the love. கௌரா என்றால் இங்கே வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு கௌரங்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அவருக்கு இன்னொரு நாமம் உண்டு, கௌரங்கா. சோ கௌரா அவருடைய எம்பாடிமெண்ட், லவ் எம்பாடிமெண்ட் யாரிடத்தில் உள்ளது? இஸ் a moment shown by யார் மேல, யாரால வந்து அவருடைய அந்த கருணை உள்ளம் இருக்கக்கூடிய இது வந்து யாரெல்லாம் இங்க எடுத்து காட்டுறாங்க? கதாதர பண்டித், ஸ்ரீனிவாச பண்டித், ஹரிதாச தாக்கூர். இவங்க 3 பேருமே, ஏனென்றால் இவர்கள் கருணை கடலானவர்கள் என்றும் இங்கே வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஆஹா ஸ்வரூப் சனாதனா ரூப ரகுநாதா பட்டஜுகா ஸ்ரீஜீவஹா பிரபு லோகநாதா. சோ இங்க பாத்தீங்கன்னா பட்ட ஜுகா அப்படின்னு இருக்காங்க. ஜுகா அவதாரஸ் எப்படி நம்ம வந்து புருஷ அவதாரம், அதுக்கப்புறம் வந்து குண அவதாரம், லீல அவதாரம் என்று சொல்லப்படுவது போல சைத்தன்ய மகாபிரபு வந்து ஜுக அவதாரம் என்று சொல்லப்படுவது ஆக்சுவலி. ஸோ இந்த சைத்தன்ய சரிதாமிரதம் இந்த லாஸ்ட் வீக் நம்ம எல்லாரும் யாத்திரைக்கு போகும்பொழுது அந்த இடத்துல வந்து நம்ம இவர் யாரு அதுல் கிருஷ்ணா பிரபு இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். சைத்தன்யா பிரபு பீங்க அண்டர் த ஜுகா அவதார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கருணை இல்லையா,
ஒன்லி இந்த கருணா அந்த அதுல மட்டும்தான் அவர் வந்திருக்காரு. அதுதான் ஜுக அவதாரம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ தெர் ஆர் லிங்க்ஸ், அவருடைய ஸ்பீச்சஸ்னுடைய லிங்க்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த யாத்திரை இதுல போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே நான் வந்து சேனையில வந்து ஃபார்வர்ட் பண்றேன். ஸோ அட்மின்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க எந்தெந்த குரூப்ல இருக்கீங்களோ எக்ஸப்ட் 18 days ஆஃப் திஸ் வீக், திஸ் மந்த், ரிமைனிங் எல்லா இதுலயுமே நீங்க அதை ஷேர் பண்ணிடுங்க. ஓகே. ஸோ ஸ்வரூப தாமோதர ஸ்வரூபா பர்சனல் செக்ரட்டரி ஆஃப் லார்ட் சைத்தன்யா அவர் வந்து 6 கோஸ்வாமிஸ் நம்ம வந்து பக்தி ரசாமிரத சிந்துல படிச்சிருக்கோம் இல்லையா? ஜீவ கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, அதுக்கப்புறம் வந்து நம்ம ரூப கோஸ்வாமி, ரகுநாத பட்டா, ரகுநாத தாச பட்டா, அதுக்கடுத்து கோபால பட்டா தாசா, அதுக்கப்புறம் ரகுநாத பட்டா, அதுக்கப்புறம் கோபால பட்டா, ரகுநாத தாசா, இந்த 6 பேருமே வந்து இந்த 6 கோஸ்வாமிஸ் நம்ம வந்து இதுல பக்தி ரசாமிரதுல படிச்சிருக்கோம். Lokanatha Goswami, my beloved spiritual master, Narottama Dasa also prays for your mercy. அதாவது நரோத்தம தாசர் கூட வந்து they are asking for the mercy. ஜீவ கோஸ்வாமி கிட்ட போயிட்டு நரோத்தம தாசர் வந்து எனக்கு வந்து தீட்சை வழங்கன்னாக்கா நரோத்தம தாசர் சொல்வாரு எனக்கு தீட்சை சரி, இது ஜீவ கோஸ்வாமி சொல்வார் ஐ எம் நாட் எலிஜிபிள் டு கிவ் தீக்ஷா அப்படின்னு சொல்லிடுவார். அவ்வளவு எலிவேட்டடா இருந்தாலுமே நமக்கு அந்த தகுதி இருக்கா அப்படிங்கறதான் அவங்க யோசிச்சாங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் வந்து ஐ திங்க் தட் நரோத்தம தாஸ் ஸ்டோரி முன்னேத்து கூட நம்ம வந்து பேசியிருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் இவர் யாரு, எந்த பிரபு கிட்ட போனார் அவர்? அதிகமா ஐ ஃபர்காட் த நேம். விச் பிரபு ஹி வென்ட் அண்ட் டுக் அவருக்கு வந்து மினியல் சர்வீசஸ் எல்லாம் பண்ணார். அதாவது அவருடைய இவர் நரோத்தம தாஸ் காட் initiated by whom actually, that Prabhu name? Narottama Das வந்து initiated by இவர் மேம் ஜீவ கோஸ்வாமி. அவர் என்ன நோ ஜீவ கோஸ்வாமி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருமா. He told he will not. I'll tell you in 1 minute. I in fact told everyone yesterday also. I forgot. Yeah. நானும் அந்த பேர் மறந்துட்டேன் நானு. So I think he was initiated by some Prabhu. Okay. I think ஞாபகம் வந்து அந்த பேர் மட்டும் சொல்லிடுங்க. அண்ட் அவர் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ஆனா அவருக்கு போயிட்டு எல்லா சேவைகளுமே, அதாவது லோவஸ்டா இருக்கக்கூடிய சேவைகள், ஸோ அதாவது அவர் அதாவது எக்ஸ்கிரீஷன் பண்ண பிறகு அதெல்லாம் கூட கிளீன் பண்ணாராம். ஸோ இவ்வளவு லோயஸ்டா இருக்கக்கூடிய வேலை கூட இவர் செஞ்சானேன்னு சொல்லிட்டு அவர் அதுலயே வந்து he got so much, அதுல he became very much இவ்வளவு ஹையஸ்டா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நரோத்தம தாஸ் பீங் எ வெரி தட் இஸ் என்னது ஜமீன்தார் ஃபேமிலியில இருந்து வந்தவர் ஆக்சுவலி இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மனுஷர் வந்து இந்த மாதிரி செயல் எல்லாம் கீழான ஒரு லோகானந்த தாஸ் அதான் கேட்டேன். லோகானந்த பிரபு, லோகானந்த கோஸ்வாமி இவர்கிட்ட இருந்துதான் நரோத்தம தாஸ் வந்து தீட்சை வாங்கினார். அதுக்கப்புறம் நரோத்தம தாஸ் வந்து நிறைய பேருக்கு தீட்சை கொடுத்தார். ஸோ அது வேற, தட் இஸ் அ பிக் ஸ்டோரி. இந்த மாதிரி எவ்ரி ஒன் வி ஹாவ் டு ப்ரே டு த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். நம்ம எல்லாருமே குருமார்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பிரேயர்ஸை வந்து சமர்ப்பிக்கணும். ஸோ தட் அவங்களுடைய கருணை இருந்தா மட்டும்தான் நாம இந்த பாதையில வந்து முன்னேற முடியும். நெக்ஸ்ட் வந்து தோயா கோரு சியாச்சர்யா பிரபு ஸ்ரீனிவாசா, தோயா கோரு சியாச்சர்யா பிரபு ஸ்ரீனிவாசா, ರಾಮಚಂದ್ರ ಸಂಗಮಗೆ ನರೋತ್ತಮ ದಾಸ, ರಾಮಚಂದ್ರ ಸಂಗಮಕ್ಕೆ நரோத்தம தாசா. அடுத்து வந்து ஸ்ரீனிவாச ஆச்சாரியா, சக்சஸர் ஆஃப் த 6 கோஸ்வாமிஸ், அவரிடத்திலையும் நாம வந்து கருணை, ப்ளீஸ் பி மெர்சிஃபுல் டு மீ. நரோத்தம தாஸ் ஆல்வேஸ் டிசைர்ஸ் த கம்பெனி ஆஃப் ராமச்சந்திர சக்கரவர்த்தி. ஸோ அவங்க இடத்துலயும் வந்து நாம வந்து வேற ஆக்சுவலி நாம் அவங்களுடைய கருணைக்காக நாம வந்து யாசிக்கின்றோம். ஸோ இந்த பாடல் வந்து நீங்க எப்ப கேட்பீங்கன்னாக்கா காலையில 7:30 குரு, இதோட இன்னொரு பாடலும் உண்டு ஸ்ரீ இந்த பாடலும் இன்னொரு குரு பத்மா அந்த பாடலும் இருக்கு. ஸோ 2 பாடலுமே அந்த சமயத்துல வந்து பண்ணுவாங்க. குருவுக்கு தான் மெயினா இம்பார்ட்டன்ஸ் அங்க கொடுக்கப்படும். ஸோ இப்போ நாம வந்து வில் கோ இன் டு த செஷன். ஸோ நம்ம போன வாரம் வந்து செஷன் இல்லை, அதுக்கு முந்தைய வாரம் வந்து செஷன் இருந்தது. ஃபர்ஸ்ட் 11 ஸ்லோகாஸ் பார்த்தோம் நம்ம. ஸோ ஜஸ்ட் ரீகலெக்ஷன். ஸோ அதுல வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன்டு அந்த ஃபர்ஸ்ட் சாப்டருடைய காரணங்களுக்கு எல்லாமே விளக்க உரைகள் தான் செகண்ட் சாப்டர்.
அதுவும் அதன் அடிப்படையில் 3 யோக முறைகளில் வந்து பகவான் வந்து எடுத்துரைப்பார் இல்லையா? கர்ம யோகத்தின் மீதும் ஞான யோகத்தின் மீதும் மற்றும் பக்தி என்பது புத்தி யோகத்தின் வாயிலாகவும் வந்து விளக்கங்களை வந்து கொடுப்பார். யாருக்கு? அர்ஜுனருக்கு வந்து ஃபர்ஸ்ட் 6 ஸ்லோகம் வரைக்குமே அவருக்கு வந்து இன்டிசிஷன்ல தான் இருப்பார் இல்லையா? சோ அத வந்து பகவானும் வந்து he will chastise actually. அதாவது அவருக்கு வந்து இப்ப நம்ம திட்டுறோம்னா கூட அன்பாக திட்டக்கூடிய அந்த இது வந்து செய்வார். சோ அதாவது அர்ஜுனா பீயிங் எ வைஸ் பர்சன், அவன் ஞானம் உடையவன். ஆனா இந்த இடத்துல அவன் வந்து உடலுக்காக தான், உடல் கொண்டு வந்து ஐடென்டிபிகேஷன் இல்லையா? தகப்பனார் தாத்தா மற்றும் குருமார், அதாவது துரோணாச்சாரியா, பீஷ்மர், தன்னுடைய மாமன்மார்கள், சொந்த பந்தங்கள், தன்னுடைய மக்கள், அந்த நாட்டினுடைய பிரஜைகள், இவர்கள் எல்லாருமே அவன் வந்து காணும் பொழுது கருணையால் வந்து அவன் வந்து கொல்ல மாட்டேன் என்று சொல்வான் இல்லையா? சோ அது ஒரு பாவ செயல். அதனால் வரக்கூடிய சந்தோஷம் எதுவும் இருக்காது. ஃபேமிலி டே எல்லாமே வந்து ஃபேமிலி வெல்ஃபேர் திங்ஸ் எல்லாமே வந்து அழிவுக்கு வந்துடும். டிஸ்ட்ராக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி ஏற்படும். இப்படி எல்லாமே விளக்க வரைகள்லாம் கொடுத்துட்டு தான் ஒரு போர் வீரன் என்பதால் போர் புரிய வேண்டும் என்பதும் அவனுக்கு தெரியும், அதனுடைய கடமை. ஆனால் இந்த அழிவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு இருக்கவில்லை. அதனால் இரு மனத்தில் அவன் வந்து நிலை பெற்று விடுகின்றான். அதனால பகவானும் வந்து அதாவது உடலுக்காக நீ வருந்துகின்றாய், உயிர் என்றைக்குமே அழிவது கிடையாது அப்படிங்கறது வந்து இப்ப 11வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்குமே பகவான் வந்து எடுத்துரைக்க போகின்றார். அது ஞான யோகத்தின் அடிப்படையில். சோ இந்த இடத்துல வந்து சாங்கிய யோகம் வந்து அழகாக விளக்கப்படுகின்றது இல்லையா? சோ எக்ஸ்பிளைன் த பிரின்சிபிள்ஸ் ஆஃப் வர்ணாசிரம தர்மம் இல்லையா? ஸோ அவர் வந்து வர்ணாசிரம தர்மத்தை பற்றி ஃபர்ஸ்ட் லெசன் 3ல நம்ம வந்து விளக்கி இருக்கின்றோம். ஆன்மா என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்திருக்கோம். வர்ணம், 4 விதமான வர்ணங்களுடைய முக்கியத்துவம் என்ன, அடுத்து ஆசிரமங்களை பற்றியும் நாம வந்து படிச்சிருக்கோம். காலையில பாகவதம் கிளாஸ்ல கூட நான் ஒரு வாட்டி எல்லாம் ரிவைஸ் பண்ணேன் இல்லையா? வர்ணாசிரம தர்மத்தை பற்றி நான் சொன்னேன். ஸோ பிரின்சிபல்ஸ் பேசிக்கலி நாம் எந்த வர்ணத்தை சேர்ந்திருக்கின்றோமோ அந்த வர்ணத்திற்குரிய, அதாவது நம்மளுடைய பொறுப்பு இல்லையா, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாவற்றையுமே நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. நம்மளுடைய அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து நாம செய்யாத பட்சத்துல அதனால வரக்கூடிய பாவங்கள் எல்லாமே நம்மளதான் சேரும் ஆக்சுவலி. ஸோ ரிலேட்டட் டு அர்ஜுனாஸ் ரீசன்ஸ் ஃபார் நாட் ஃபைட்டிங் டு த பிரின்சிபல்ஸ் ஆஃப் வர்ணாசிரம தர்மம். ஸோ அதன் அடிப்படையிலும் வந்து எடுத்துரைக்கின்றார் இல்லையா பகவான். ஸோ யாராவது சொல்ல முடியுமா எந்தெந்த விதத்துல வந்து பகவான் வந்து இதை ரிலேட் பண்ணியிருக்கார்? வர்ணத்தின் அடிப்படையிலும் ஆசிரமத்தின் அடிப்படையிலும் எவ்வாறு அதை எடுத்துரைக்கிறார்? யாராவது கையை உறுத்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம். யூ கேன் டெல். ரிவிஷன் கிளாஸ் தான் இது. This one slide is revision. Recap. For not fighting, Arjuna's reasons for not fighting. To the principles of Varnashrama. Yes, Jai Mahalakshmi Mataji, சொல்லுங்க. அவர் வந்து அர்ஜுன் வந்து சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அது போரிடணும்ன்றது சத்திரியத்தோட தர்மம். ஆனா அவர் அத இரு மனத்தினால அவர் போரிட மாட்டேன்ட்டு அவரு கலங்குறாரு. அதனால மாட்டேன்னு சொல்றாரு. எஸ் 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 அவர் வந்து ஒரு சத்திரியர். எஸ் ஆர் விஜயகுமாரி மாதாஜி ப்ளீஸ் ஆட் ஆன். அவங்க சொன்னது தவிர்த்து நீங்க வேற ஏதோ எக்ஸ்ட்ரா சொல்லலாம். சத்திரியனா இருக்கிறப்ப அவர் போர் புரிஞ்சுதான் ஆகணும். ஆனா அவர் வந்து போர் புரியாம எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் இறந்துருவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அந்த பக்கம் இருக்காங்க, அதனால அதுவும் இல்லாம சோல்ஜர்ஸ் எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்து நிராதரவா போயிடுவாங்க, அந்த குழந்தைங்க எல்லாம் பாதுகாப்பு யாரும் இருக்காது, அதனால நம்ம டைனஸ்டியால நம்ம ராஜ்யமே அழிந்து போறாப்படி ஆயிடும், அதனால நான் போட மாட்டேன், இவங்க எல்லாம் இருக்கணும் அப்படி, அதுக்காக அவர் சொல்றாரு. எஸ் சண்டை போட்டு ஜெயிக்கிறதுனால இந்த ரத்தக்கரை படிஞ்ச ஒரு அவமானமா தான் இருக்கும் நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொந்தக்காரங்களோட சண்டை போடுறது அவ்வளவு நல்லது அல்ல அப்படிங்கிற ஒரு. குட் மாதாஜி, தேங்க்யூ வெரி மச், தேங்க்யூ. பீஷ்மர் இவங்க எல்லாம் வந்து ஆச்சாரியர்கள்லாம் இருக்காங்க, தாத்தா எல்லாம் இருக்காங்க, துரோணாச்சாரியர், இவங்கிட்ட எல்லாம் நம்ம பாடலாம் கத்துக்கிட்டேன், அவங்களெல்லாம் எதிர்த்து நான் எப்படி நிக்க முடியும் அப்படின்னு எல்லாம் கேக்குறாரு. கிரேட், தேங்க்யூ. So discussed how general principles drawn from Arjuna's dilemma and surrender to Krishna are relevant to our own practice of Krishna consciousness. அதாவது இப்போ அர்ஜுனன் வந்து இந்த மாதிரியான காரணங்களால தன்னுடைய செயல்பாடுகள் அவனுக்கு இருக்கக்கூடிய கடமைகளை செய்யாம இறுதியில வந்து பகவானின் பாதங்களில் வந்து சரணடைகின்றான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையில
எப்பயாவது நடந்திருந்து நாம வந்து பகவானிடத்தில் சரணாகதி அடைந்திருக்கிறோமா? ஓன் பிராக்டிஸ். திஸ் இஸ் த அதாவது அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுடைய யாருக்காவது ரியலா நடந்தா யூ கேன் ஷேர் ஹியர். ஸோ இஃப் இட் இஸ் ஷேரபிளா இருந்தா இன்னைக்கு ஷேர் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, அர்ஜுனன் வந்து அதாவது இந்த தாத்தா குரு இவங்களெல்லாம் கொண்டு எனக்கு வரக்கூடிய இந்த ராஜ்யத்தை வந்து நான் என்னுடைய சகோதரர்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாம் கொன்று எனக்கு வரக்கூடிய இந்த ராஜ்யமோ ஒரு செல்வமோ எனக்கு வந்து ஒன்றும் பெருசு இல்லை. அதனால என்னமே அதை வந்து நான் அந்த லாபங்களை எல்லாம் நான் வந்து விரும்பல அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. அந்த தன்னுடைய ஒரு அந்த சத்திரிய தர்மத்தையே, அந்த சத்திரியன் ஒரு எத்தனை போர்களை வந்து அவர் எதிர்கொண்டவர், அதையெல்லாம் விட்டுட்டு அந்த கார்பண்ய தோஷம் தன்னுடைய பலம் எல்லாம் தன்னுடைய இதய பலத்தையே இழந்துட்டாரு. ஏன்னா அந்த ஒரு பற்றுதல்னால, சொந்த பந்தங்கள் மேல எப்படி கொள்றதுங்கிற ஒரு பற்றுதல்னால அவருக்கு என்ன செய்யறது, அவங்கள கொள்றதா போர்ல இல்ல விட்டுட்டு விலகிறதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துச்சு இல்லையா? இது மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய ஒரு கஷ்டங்கள் வந்த பொழுது ஏதாவது வந்து இதுதான் எனக்கு சரியாப்படுது, எப்படியாவது இந்த என்னுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு நான் சில வழிமுறைகள் எல்லாம் அதாவது டாக்டர் அவங்க கிட்ட இருந்து என்னுடைய ஒரு கொஞ்சம் அதை எனக்கு ரொம்ப ஓப்பனா பேச முடியல மாதாஜி. நோ ப்ராப்ளம். உங்களால எது ஷேர் பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் நீங்க ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சொந்த முயற்சியாலேயும் மற்ற மெடிக்கல் சர்வீஸ் இதெல்லாம் பெற்றும் அதை எப்படியாவது சரி பண்ணிட மாட்டோமோ அப்படிங்கிற ஒரு பெரிய முயற்சி எடுத்து ஒண்ணுமே ஏதோ ஓரளவு தான் என்னால சரியா கொண்டு போக முடியும். அந்த நேரம் வந்து பல குருமார்கள், முக்கியமா வந்து ராமகிருஷ்ண மிஷன் சித்பவானந்தர்கிற ஒரு மகா பிரபுனுடைய ஒரு தொடர்பு எனக்கு கிடைச்சது. பிரபுஜி, நான் என்னுடைய கஷ்டம் நான் வேற யாருகிட்டையும் அதை சொல்ல முடியாது, இந்த கஷ்டங்களை உங்ககிட்ட சொல்றேன், நான் இதை செஞ்சுட்டு வர்றேன், எனக்கு என்ன செய்யறது தெரியல பிரபுஜி, நான் செய்யறது சரியா தப்பா அது கரெக்டா, இன்னும் வேற ஏதாவது ஒரு முறை இருக்காங்கிறத எனக்கு தயவு செய்து அறிவுறுத்தணும். அம்மா, நீ என்ன செய்யறையோ அதை செஞ்சு உன்னுடைய கர்மா நீ வந்து அதை அனுபவிக்கிற, நீ கரெக்டா தான் போயிட்டு இருக்க, நீ செய்யறதையே செஞ்சிட்டு கடவுள்கிட்ட எல்லாத்தையும் விட்டு அது தானாகவே சரியாகும். உன்னுடைய கடமை என்னையோ அதை செய்யும். You surrender to God and give everything to Him. You will be all right in course of time. அப்படிங்கிற ஒரு அறிவுரை. பிறகு பகவானே நீ தான் எல்லாம் பார்த்துக்கிறணும், என்னால என்ன முடியுமோ அவ்வளவுதான் செய்ய முடியும், அதுக்கு மேல எனக்கு ஆனா அது நல்லதோ கேட்டதோ நான் இந்த லைஃப்பை வந்து வாழ்ந்து முடிக்கணும், அதுக்குரிய ஒரு தைரியத்தை எனக்கு கொடு, ஒரு மன அமைதியும் என்னுடைய பணிகள்ல வந்து தொடர்ந்து செய்யவோ, உன்னை விடாம நான் பிடிச்சிட்டு உன்னுடைய பக்தி கிரேட் மாதாஜி. எஸ், என்னால சொல்ல முடியல நோ ப்ராப்ளம் மாதாஜி, சொன்னதே போறோம், நோ ப்ராப்ளம். ஜானகிராமன் பிரபுஜி, ப்ளீஸ் ஷேர் யுவர் ரியலைசேஷன். நீங்க என்ன வாழ்க்கையில இந்த மாதிரி, எஸ் எல்லாருக்குமே வாழ்க்கையில வந்து தடுமாற்றங்கள் உண்டு இல்லையா? ஐ ஆபரேஷன் பண்ணும்போது அழக்கூடாது, ரெண்டாவது பார்க்க கூடாது, அவங்க முக்கியமா சரியாயிடும். அடுத்தது எங்க இதுலயும் சில பிரச்சனைகள் வரும்போது கிருஷ்ணர்கிட்ட தான் அதை மொத்தம் ஒப்படைச்சேன். அது 90% நல்ல சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கு வாழ்க்கையில. அது வந்து பாராட்ட வேண்டிய ஒரு சமாச்சாரம். ரொம்ப கிரிட்டிக்கலான நேரத்துல அவருக்காக அவர்கிட்ட தான் என்னுடைய சிரமத்தை சொல்லி வெற்றிகரமா நடந்திருந்தா நான் ஃபீல் பண்றேன் மாதாஜி. அடுத்தது அர்ஜுனர் வந்து சண்டை போட மாட்டேன்ற இன்னொரு காரணம், முக்கியமான காரணம்னா, அதாவது பெரியவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு தேவையான, அதாவது இறந்த பிறகு செய்ய வேண்டிய தர்ப்பணம் போக்குவரத்தெல்லாம் பிறகு ஆள் இல்லை, தவறான குழந்தைங்க பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, கணவன் இல்லைன்னா அது கூட ஒரு காரணம். அதனால வரக்கூடிய கஷ்டங்கள் நான் தான் அனுபவிக்கணும், அந்த பாவத்தை நான் தான் எடுத்துக்கணும், அதுவும் ஒரு காரணத்தை அவரு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொன்னு சொல்லிடுறேன் மாதாஜி. பட் இன் ஸ்பைட் ஆஃப் ஆல் தீஸ் திங்ஸ் வந்து பகவான் வந்து எனக்கு ஒரு நல்லதான் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்னுடைய அந்த ஒரு கஷ்டங்கள், அந்த இது ஒரு ரியலைசேஷன் தான் இன்னும் நான் நெருக்கமா பகவான் கிட்ட வர முடிச்சிருப்பாரு. இப்போ ஐ எம் ஆல் ரைட் அண்ட் ஐ எம் ஹாப்பி, பீஸ்ஃபுல் மாதாஜி. எனக்கு பகவான் எல்லா சௌபாக்கியங்களையும் கொடுத்திருக்காரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பட் we have to wait until then.
வித் பேஷன்ஸ், பொறுமை, ஒரு நம்பிக்கையோட நம்ம காத்திருந்தா நிச்சயமா நமக்கு வந்து பகவான் கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டா நமக்கு நல்லது நடக்குங்கிறத நான் அதை யூஸ் பண்ணுறேன். கிரேட் மாதாஜி, கிரேட் கிரேட். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. ஸோ இந்த கம்பேஷன், என்ஜாய்மெண்ட், சின்ஃபுல் ரியாக்ஷன் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. தர்ம சம்மோக அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஸோ இப்போ ஞானத்தின் அடிப்படையில் வந்து கிருஷ்ணா டிஃபீட்ஸ் அர்ஜுனாஸ் ஆர்குமெண்ட்ஸ் ஆஃப் கம்பேஷன் இல்லையா? ஸோ ஞானத்தின் அடிப்படையில் தான் அவருடைய விளக்க உரைகளே இருக்கும் இந்த கருணைக்கு. ஸோ டோன்ட், இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன தெரியறது? இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா மணிமேகலை மாதாஜி ஆர் மல்லிகா மாதாஜி, நீங்க சொல்லுங்க. ஆர் யாருன்னா ஒருத்தர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், அவர் போட்ல வந்து போறாரு, வந்து தண்ணியில விழுந்தவனை காப்பாத்துறதுக்கு பதில் அவனோட ஆடையை பிடிச்சு இழுக்கிறாரு. அததான் வந்து பகவான் சொல்றாரு, வந்து போர்க்களத்துல நீ போர் புரியாம இருக்கிறதுங்கிறது வந்து ஆன்மாவை நீ கொல்லல, ஒரு உடலை தான் நீ கொல்ற, நீ அதனால நீ தைரியமா போரிடணும் அப்படிங்கறத அவர் கிருஷ்ணா வந்து எடுத்து கொடுக்குறாரு. அதாவது நீ வந்து நீ இங்க வந்து லெமெண்டேஷன் தேவையே இல்லை இல்லையா? அதாவது we no need to have the grief. நம்ம வருத்தப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது இங்க அப்படின்னு அதாவது கிருஷ்ண பரமாத்மா சொல்கின்றார். நீ எதற்காக வருத்தப்படுகின்றாய் என்றால், அந்த உடலுக்காக நீ வருத்தப்படுறது வந்து இந்த ஆடை மட்டுமே நம்ம எடுக்கிறோம் பாரு, அதுதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆன்மா என்றைக்குமே கொல்லப்படுவது கிடையாது. இந்த உடல் என்பது ஆடைக்கு சமம். சோ இந்த உடலுக்காக நீ வந்து வருத்தப்படுறது வந்து இந்த ஆடையை ரட்சிக்கிறதுக்கு சமம் என்று பகவான் வந்து எடுத்துரைக்கிறார். சோ இந்த ஆன்மா வந்து என்றைக்குமே அழிவு கிடையாது. உடல் மட்டும்தான் எப்பொழுதுமே அழியும். நான் ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சின். அதாவது the soul, for a soul there is neither birth or neither death at any time. எந்த சமயத்திலுமே ஆன்மா வந்து அழிவதும் கிடையாது, பிறப்பதும் கிடையாது. அது என்ன? அன்பான், அதாவது பகவானே வந்து பிறப்பற்றவர். அவரிடமிருந்து தோன்றிய நாம இந்த ஆத்ம ரூபத்துல பிறப்பற்றவர்கள் தான். நமக்கு மரணம் என்பது கிடையாது. அதாவது இந்த ஆத்மாவுக்கு மரணம் என்பது கிடையாது. இந்த உடல் அதாவது ஜடத்திற்கு மட்டும்தான் மரணம் இல்லையா? இது மார்டல். அது ஆனா ஆன்மா வந்து இம்மார்டல் அப்படிங்கிறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். சோ ஞானத்தின் அடிப்படையில வந்து இப்போ எல்லாமே சொல்லிண்டே வரார் பகவான் வந்து. நெக்ஸ்ட் வந்து துருவா ஜன்ம மத்யசா, அதாவது ஒன் ஹூ ஹஸ் டேக்கன் ஹிஸ் பர்த் இஸ் ஷுர் டு டை. இந்த பிரபஞ்சத்துல எந்த உயிர் வாழியுமே பிறந்த பிறகு மரணித்துதான் ஆக வேண்டும். சோ நம்ம பிறப்பு என்று ஒன்று ஆகிவிட்டால் மரணம் என்பது நித்தியம் என்பது நம்ம புரிஞ்சுக்கணும். we have to die at any point of time. காலகட்டம் தான் வெவ்வேறு நிலைகளாக இருக்குமே ஒழிய மரணம் என்பது எல்லோருக்குமே உண்டு. we have to leave this world. அதனால மரணத்தை கண்டு நாம் என்றைக்கும் பயம் கொள்ளக்கூடாது. மரணம் என்பது இந்த உடலுக்கு மட்டும்தான், ஆன்மாவிற்கு கிடையாது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து மேலும் from both views, both viewpoints there is no cause for lamentation இல்லையா? சோ உடலுக்காக வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. because the living entity as he cannot be killed nor can be the material body be saved. அதாவது நிலைத்தவைக்கு என்றைக்குமே வந்து நீடிப்பு உண்டு, நிலையற்றவைக்கு என்றைக்குமே நீடிப்பு கிடையாது. இந்த உடல் எப்பொழுதுமே அழியக்கூடாது இல்லையா? டெம்பரரியான ஒரு இதுதான் இது எப்பவுமே நித்தியம் என்பது கிடையவே கிடையாது. ஆனால் நித்தியமா இருக்கக்கூடிய ஒன்றுக்கு எப்பொழுதுமே அழிவு கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பர்பட்ல இருந்து 2.18 பர்பட்ல இருந்து இது எடுக்கப்படும். மியூட் பண்ணிடுங்க பிரபு, யாராவது பேசும்போது பேசிட்டு மியூட் பண்ணிடுங்க. டோன்ட் கீப் அன்மியூட் ஆக்சுவலி. ஓகே. ஸோ ஃப்ரம் போத் வியூ பாயிண்ட்ஸ் தேர் இஸ் நோ காஸ் ஃபார் லெமெண்டேஷன். அதனால்தான் the sober person வந்து, அதாவது நிதான புத்தியுடைய மனிதர் வந்து ஞானத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடியவர்கள் வாழ்ந்தவர்களுக்காகவும் இல்லை மாண்டவர்களுக்காகவும் என்றைக்குமே அவர்கள் வருத்தப்படுவது கிடையாது. ஏனென்றால் ஒருவர் மரணித்த பிறகு மீண்டும் வேறு ஒரு உடலை ஏற்றி இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் பிறக்கின்றார்கள் என்பதை வந்து மரணம் என்பது இந்த உடலுக்கு மட்டும்தான், ஆனால் உயிருக்கு கிடையாது என்பது, அதாவது இந்த ஜீவாத்மாவுக்கு கிடையாது என்பது வந்து அவர்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால நிலையற்றவைக்கு நாம வந்து என்றைக்குமே ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது. இந்த உடலுக்கு நாம எப்பயுமே ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியுமா? ஆன்மா எந்த ரூபத்துல இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா அதுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் என்னைக்காவது கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோமா? கிடையவே கிடையாது. அதற்கு ப்ரொடெக்ஷன் என்ன? பக்தி இல்லையா? நற்காரியங்கள்.
அந்த மாதிரி இதுல செய்யும் பொழுதுதான் நம்ம we are getting under the shelter of the God. That is the protection. ஆனா ஆன்மாவுக்கான ப்ரொடெக்ஷன் நம்ம என்னைக்குமே செய்யறதே கிடையாது. ஆனா இந்த அழியக்கூடிய உடலுக்கு தான் நம்ம நிறைய ப்ரொடெக்ஷன் பண்றோம் இல்லையா? சோ அந்த அந்த அதாவது நிலையற்றவைக்கு நீடிப்பு என்பது என்றைக்குமே கிடையாது, நிலைத்தவைக்கு என்றும் அழிவு என்பதும் கிடையாது. இதை நம்ம இந்த ரெண்டு அனாலஜி, சாரி இந்த ரைமிங் வேர்ட்ஸை நம்ம என்னைக்குமே மனசுல வச்சுக்கணும். The living entity as he cannot be killed. இந்த ஆன்மாவை நாம் என்னைக்காவது கொல்ல முடியுமா? கண்டிப்பா. நயனம் சிந்தந்தி சஸ்திராணி நயனம் தகதி பாவக இல்லையா? அதாவது இந்த ஆன்மாவை நம்மளால எரிக்கவும் முடியாது, அதே மாதிரி நீரால் நனைக்கவும் முடியாது, காற்றால் உலர்த்தவும் முடியாது, எந்தவித ஆயுதத்தாலும் துண்டிக்கப்படவும் முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட நிலைத்த தன்மை கொண்டதுதான் இந்த ஆத்மா. So because the living entity as he cannot be killed, அதாவது அதை நம்ம கொல்லவே முடியாது. nor can the material body be saved. அதாவது கடைசி வரைக்குமே இந்த உடலை நம்மளால பாதுகாக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆர் பர்மனன்ட்லி ப்ரொடெக்ட் பண்ண முடியுமா இந்த உடலை? கண்டிப்பா ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. ஸோ இதுவும் இந்த பர்பட்ல இருந்து கொடுக்க. இவ்வாறு நாம இந்த உடலை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது எதுக்கு சமனாக்கா, ஒருத்தர் நீந்த தெரியாத ஒருத்தன், இது ஃபர்ஸ்ட் 2.1 ஸ்லோகத்திலே இருக்கு இந்த அனாலஜி. நீந்த தெரியாத ஒருத்தன் நீர்ல தத்தளிச்சுட்டு நிற்கும் பொழுது அவனை ரட்சிக்கிறேன்னு சொல்லிட்டு நாம போய் அவனுடைய சட்டையை பிடிச்சி இழுத்து சட்டையை மட்டுமே நாம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே நாம் அவனை ரட்சிக்கின்றோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அந்த மாதிரியான இதுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இஃப் யூ ஆர் ட்ரைங் டு ப்ரொடெக்ட் திஸ் பாடி, we are protecting like this only. இந்த அனாலஜி தான். வெறுமனே ஒருத்தன் the person who doesn't know to swim, அதாவது நீச்சலே தெரியாத ஒருத்தன் நீர்ல விழுந்துட்டாங்கன்னா அவனுடைய சட்டையை பிடிச்சி இழுத்து அவன் சட்டையை மட்டும் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம அதை ரட்சிப்பதற்கு சமமாகிவிட்டு. சட்டைக்கு நாம கொடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு தான் நம்ம உடலுக்கு நாம கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு. சோ நம்ம இங்க ஆன்மாவை பற்றி தான் யோசிக்கணுமே ஒழிய இந்த உடலை பற்றி நாம யோசிக்க கூடாது அப்படின்றதுதான் பகவான். அதனால நீ உடலுக்காக வருத்தப்படாமல் எழுந்து போர் புரி அப்படின்ட்டுதான் பகவான் இங்க அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கிறார். நெக்ஸ்ட் கர்மயோகத்தின் மீது, அதாவது 2.31 இருந்து 37. ஸோ எய்தர் யூ வில் பி கில்ட் ஆன் த பேட்டில் ஃபீல்ட். அதாவது இங்க நீ என்ஜாய்மெண்ட் இல்லையா? ஸோ அதாவது ஒரு போருடைய முடிவு கண்டிப்பாக துக்கமாக தான் இருக்கும். இரு தரப்புல எத்தனையோ இழப்புகள் ஏற்படும். அப்படி ஒரு ஜெனரலா அவர் யோசிச்சு மீண்டும் போனவங்களை பத்தி என்னைக்குமே வருத்தப்பட தேவையில்லை. ஆனா இருக்கிறவங்க பாருங்க சஃபரிங் இல்லையா? அந்த சஃபரிங் அதனால நமக்கு எப்பயாவது சுகத்தை வழங்க முடியுமா? கண்டிப்பா வழங்க முடியாது. இது ஜெனரலா யோசிக்கிறது. ஸோ எய்தர் யூ வில் பி கில்ட். இப்ப பகவான் சொல்றார் போர்னுடைய முடிவு எப்படி போகும்னு தெரியாது. நீ போர்ல கொல்லப்படலாம், இல்லை என்றால் நீ அடுத்தவர்களை நீ கொல்லவும் முடியும். சோ அதாவது ஒன்று உனக்கு வெற்றி கிடைக்கும், இல்லை என்றால் தோல்வி அடைந்தால் நீ மரணத்தை ஸ்வீகரிப்பாய். அவ்வாறு நீ மரணத்தை ஸ்வீகரித்தால் மேலுலகங்களுக்கு செல்ல போகிறாய். அங்கேயும் சுகமான வாழ்க்கை உன்னுடைய புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு சில காலம் வாழ்ந்து மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில நீ பிறக்க போற. இல்ல நீ வெற்றி கொண்டால் இந்த பௌதிக உலகத்துல அரசாட்சியை புரிந்து நல்லவைகள் எல்லாம் நீ செய்ய போற இல்லையா? யூல் பி டு என்ஜாயிங் த எர்த்லி கிங்டம் அப்படின்றதையும் சொல்றார். ரெண்டு இடத்துலயுமே உனக்கு சந்தோஷம் தான், இதுல துக்கம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதையும் 2.37ல பகவான் அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கின்றார். அதாவது இன்பமின்மை என்பதற்கு விளக்கங்கள் மேலும். அதாவது அதனால நீ பலனை எதிர்பார்க்காமல் நிஷ்காம கர்ம யோகத்தில் செயல்படு, எனக்காக எழுந்து போர் புரி. அதாவது கர்ம காண்டா மோட்ல நீ போர் புரியாத, பலனை எதிர்பார்த்து உனக்கு வெற்றி வரணும்னு நினைச்சிருந்து நீ செய்து நீ தோல்வி அடைந்தால் அப்போயும் நமக்கு மன வருத்தம் ஏற்படும். அதே மாதிரி தோல்வி அடைந்து விடுவோமோ என்று நினைத்து கொண்டு நாம வெற்றி அடைந்து விட்டால் அகங்காரத்தை நாம வளர்த்து கொள்வோம். அதனால எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி, அதாவது இந்த போர்னுடைய விளைவுகளை பற்றி யோசிக்காமல் அவுட்கம் என்ன இருக்குன்றத பத்தி நீ யோசிக்க வேண்டாம். அதனால எழுந்து நிஷ்காம கர்மயோகியாக நீ செயல்படு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த கர்மயோகத்தின் அடிப்படையில் எடுத்துரைக்கின்றார். பீப்புள் வில் ஆல்வேஸ் ஸ்பீக் ஆஃப் யூ. அவ்வாறு நீ போர் புரியாமல் போய்விட்டால், அதாவது நீ போர் புரிய மாட்டேன் சந்நியாசத்தை ஏற்கின்றேன் என்று நீ சென்று விட்டால் உன்னை என்ன பண்ணுவாங்க, மக்கள் இகழ்வார்கள். ஸோ அண்ட் ஃபார் ரெஸ்பெக்டபிள் பர்சன், அதாவது மரியாதைக்கு உரிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த மாதிரியான அதாவது அவதூறுகள் என்பது இது மரணத்தை விட மோசமான நிலையை கொண்டு விடும் இல்லையா?
ஸோ வாட் குட் பி மோர் பெயின்ஃபுல் ஃபார் யூ? இதை விட உனக்கு வந்து துன்பம் தரக்கூடிய செயல் வேறு என்ன இருக்க முடியும்? ஒரு நல்ல கௌரவமான மனுஷர் வந்து அவருடைய வாழ்நிலையில வந்து கீழே இறங்கி, அதாவது கீழே தவறி விழுந்து விட்டால் அதை பார்த்து எத்தனையோ பேர் வந்து எள்ளி நகையாடுவார்கள் இல்லையா? அதனுடைய வலி வேதனை அந்த மனிதன் வாழும் காலம் வலையில் வந்து மரணத்தை விட அவன் மோசமாக அனுபவிப்பான். அதே கம்பேரிசன் தான் இங்க அர்ஜுனருக்கும் வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். நீ போர் புரியாம உன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் நீ துறந்து அவர்களிடத்தில் நீ சரணாகதி அடைந்தால் அங்கே தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கான அந்த முயற்சி வந்து தோல்வி அடைந்து விடுகின்றது. மேலும் இப்ப திரௌபதிக்கு ஏற்பட்ட நிலைமை ஃபியூச்சர்ல வேற யாருக்கு கூட ஏற்படும். பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு என்பது இருக்காது. ஏனென்றால் அங்கே அதர்மம் வந்து ஆட்சி நடத்தும் பொழுது அத்தகைய செயல்கள் வந்து சர்வசாதாரணமாகிவிடும். அப்போ அதர்மத்தை நிலை நிறுத்தாத அந்த பழி வந்து யாரை வந்து சேரும்? அர்ஜுனனே வந்து சேரும். மேலும் அவதூறுகள் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அர்ஜுனன் போர் புரிந்தா தர்மத்தை நிலை நிறுத்தி இருக்கலாம் இல்லையா? சோ அவ்வாறு செய்யாம போனதுனால இப்படிப்பட்ட அராஜகமான ஆட்சியில நம்ம வாழ்ந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு ஒவ்வொரு உயிர் வாழியும் நினைக்கும் பொழுது அதனால் விளையக்கூடிய பாவங்கள் எல்லாமே அர்ஜுனனைத்தான் வந்து சேரும் இல்லையா? அதை விட மேலும் அந்த அவதூறு வார்த்தைகள் எல்லாம் அவன் கேட்டுண்டா அதை வந்து மரணத்தை விட மோசமானதாக இருக்கும் இல்லையா? சோ மானமுள்ள ஒரு மனிதனுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இன்ஃபேமி, புகழ்ச்சியற்ற, அதாவது இகழ்வான, அதாவது இழிவான வார்த்தைகள், அப்படிப்பட்ட இதெல்லாமே கேட்கறதுக்கு வந்து அவருக்கு வந்து ரொம்பவுமே சங்கடமா இருக்கும். அது மரணத்தை விட மோசமானது என்பதை வந்து மேலும் பகவான் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக எடுத்துரைக்கின்றார். ஸ்வர்கத்வாரம் அபாவதம், அதாவது ஹாப்பி சத்ரியாஸ், அதாவது இப்போ இந்த இந்த போர் என்பது ஆரம்பித்த பிறகு அந்த குருக்ஷேத்திரத்துல வந்து வீர மரணம் எய்துபவர்கள் அனைவருக்குமே சொர்க்க பிராப்தி என்பது பகவான் கொடுத்த வாக்கு இல்லையா? அதனால அரச குலங்கள் எல்லாமே வந்து அதை வரவேற்கின்றது. நிறைய பேருக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்கின்றது இல்லையா? சோ தட் இஸ் அஷ்யூர்டு. பகவானுடைய கருணையால அது வந்து சொல்லியாச்சு. அதனால நிறைய பேர் அதை எதிர்கொண்டு சொர்க்கத்திற்கு போகணும் அப்படின்னு கூட நினைக்கிறவங்க உண்டு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே வந்து மிஸ் ஆயிடும் இல்லையா? So some come unsought, opening for them the doors of the heavenly planets. சொர்க்க உலகங்கள் எல்லாமே திறந்திருக்கின்றது இவர்கள் எல்லாருக்குமே. ஸோ இந்த இடத்துல வீர மரணம் எய்வதற்கு ஸோ அந்த பிராப்தத்தையும் நாம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது என்பதையும் மீண்டும் வந்து பகவான் இங்கே எடுத்துரைக்கின்றார். However, if you do not perform your religious duty, இங்க வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும், ஒன்லி டியூட்டி கிடையாது, இது தர்மத்திற்காக செய்யக்கூடிய காரியம் இது ஆக்சுவலி இல்லையா? அவனுடைய கடமை என்பது இங்கே வந்து தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக செய்வது. சோ அதனால தர்மத்தை நீ நிலைநிறுத்துவதற்காக நீ போர் புரிந்துதான் ஆக வேண்டும். இதே பர்சனலா நமக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியில போய் ஒருத்தரை கொன்னா நமக்கு வந்து அது போர் என்று யாராவது ஏத்துக்குவாங்களா? கண்டிப்பா ஜெயிலுக்கு தான் நம்ம போவோம் இல்லையா? ஆனா இங்கே வந்து இட் இஸ் a religious duty. ஸோ அந்த பர்பட்ல அழகா சொல்லப்பட்டு then you will certainly incur sins for neglecting your duties. ஒருவர் தன்னுடைய கடமைகளை வந்து துறப்பதால் அவர்கள் அந்த கடமையை ஆற்றாமல் சென்று விட்டால் அதனால் அவர்கள் வந்து பாவ விளைவுகள் வந்து கண்டிப்பாக அடைய பெறுவார்கள். அதனால்தான் நம்முடைய கடமைகளை நாம் என்னைக்குமே துறக்க கூடாது. கடமையை துறந்தால் அதனால் விளையக்கூடிய அனைத்துமே நம்மளுடைய அக்கௌண்ட்ல தான் வந்து சேரும். அதனால we should always do our duties எப்பொழுதுமே. கர்மா காண்டா இது வந்து மேலும் இஃப் யூ abandon the battle, அதாவது நீ வந்து அவ்வாறு செய்யாமல் போரினுடைய விளைவுகள் மேல் நீ பற்றுக்கொண்டு வந்து நீ வந்து இந்த போரை நீ தவிர்த்தாய் என்றால் நாட் ஓன்லி would he neglect a specific duty as a kshatriya, ஒரு சத்திரியனாக இருந்து நீ போர் புரிவதை நீ தவிர்த்து விட்டால் but he would lose all his fame. கண்டிப்பாக அவனுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து அவன் வந்து he will இழந்து விடுவான். and thus prepare his royal road to hell, அதாவது நரகத்திற்கான வழியை அவன் வந்து பாதையை அவன் மேற்கொள்ள வேண்டியதுதான். So in other words, he will go to the hell not by fighting but by withdrawing from the battle. So அவன் நரகத்திற்கு எப்பொழுது செல்வான் என்றால் அவனுடைய கடமை இல்லையா, அந்த கடமையை தர்மத்திற்காக தான் ஆற்ற வேண்டிய பணியை அவன் செய்யாத பொழுது கண்டிப்பாக அவன் வந்து எங்கே செல்கின்றான்? நரகத்தை போய் சேருகின்றான். he would go to hell. ஆனால் இங்க வந்து not by fighting, அவன் போர் செய்யாத, not by fighting but by withdrawing from the battle, அதாவது அவன் இங்கிருந்து சந்நியாசத்தை வாங்கி கொண்டு சென்றாலே அவன் அதனால் வரக்கூடிய பாவ விளைகள் எல்லாமே அவனுக்கு வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறதையும் இந்த விளக்க உரையில பிரபுபாதர் அழகாக கொடுத்திருக்கார். யசோமந்தன சேனை ஆர் he conquers the battle or
he lays down his body, they are dead. So the man who has come, he must be somebody pretender. So she refused to open the door. This is the spirit of Kshatriya. அதாவது ஸ்பிரிட் ஆஃப் சத்ரியா வந்து இது வந்து நம்ம பிரபுபாதர் வந்து லண்டன்ல வந்து ஒரு விளக்க உரை கொடுத்தார். இந்த பகவத்கீதா கிளாஸ் எடுக்கும் பொழுது 2.33 5 கிளாஸ் கொடுக்கும் பொழுது கொடுத்திருக்காரு. இந்த ஸ்லோகம் வரும்பொழுது நம்ம அதை பார்க்கலாம். ஏன்னா அந்த இடத்துல இப்ப நம்ம கவர் பண்ண போறது 30th ஸ்லோகம் வரைக்கும் தான். சத்திரியனுடைய அவனுடைய ஊக்கம் மற்றும் அவனுடைய நோக்கம் எவ்வாறு இருக்கணும், இந்த ஸ்பிரிட் இல்லையா. ஸோ அவன் என்ன எய்ம் பண்ணியிருக்கானோ அதை கண்டிப்பா அவன் அடையணும் இல்லையா. ஸோ he has to do that. ஸோ he must be a somebody pretender. இது என்ன கான்டெக்ட்ல சொன்னார்ன்றதை வந்து நம்ம we will see that actually. ஓகே, லேட்டர் இந்த ஒரு ஸ்லைட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து in 2.37 கர்ம காண்டா சின்ஃபுல், இது ரெண்டும் முடிச்சிருக்கோம். கம்பேஷன், அடுத்து வந்து அதாவது கருணை, மேலும் வந்து நோ என்ஜாய்மெண்ட்டுக்கும் அதுக்காக பாவ செயல், இது மூன்றையுமே நாம் இந்த இடத்துல பார்த்துட்டே வரோம். நெக்ஸ்ட் போத் வேஸ் யூ ஹாவ் டு ஃபைட். அதாவது கிருஷ்ணா இஸ் ட்ரைங் டு புட் அர்ஜுனா இந்த டைலமா. அதாவது இரு மனத்தை வந்து அவர் வந்து அந்த சுச்சுவேஷனே வந்து கிரியேட் பண்ணிட்டார் பகவான். ஸோ திஸ் வே ஆர் தட் வே, நீ இந்த பக்கம் போறியா அந்த பக்கம் போறியா இல்லையா, யூ மஸ்ட் ஹாவ் டு ஃபைட். நீ வந்து போர் புரிந்துதான் ஆக வேண்டும். இஃப் யூ திங்க் தட் யூ ஆர் நாட் இன் பாடிலி கான்செப்ட், தென் இட் இஸ் மை ஆர்டர், யூ மஸ்ட் ஃபைட். அதாவது நீ உடல் ரீதியான இது ஆன்மா உடல் அல்ல அப்படிங்கறத அந்த கான்செப்ட் நீ ஏத்துண்டியனாக கண்டிப்பா நீ எழுந்து போர் புரிந்துதான் ஆக வேண்டும் இல்லையா. பட் இஃப் யூ திங்க் தி ஆர் அ பாடிலி கான்செப்ட், யூ ஆர் அண்ட் தென் யூ ஆர் எ சத்ரியா, யூ ஆல்சோ ஃபைட் இல்லையா. இது நீ உடலாக நீ ஏற்றுக்கொண்டாலுமே நீ ஒரு சத்திரியன் என்ற முறையில் நீ வந்து போர் புரிந்துதான் ஆக வேண்டும். அதனால இரண்டு விதத்திலுமே நீ போர் புரியணும். ஒன்று அஜ்ஞானத்திலே நீ நினைச்சிட்டு இருந்தாலுமே நீ ஒரு சத்திரியனாக நீ வந்து போர் புரிய வேண்டும். இல்லை ஞானத்தின் தரப்பில் நீ சென்றாலும் ஆன்மா கொல்லப்படுவதில்லை என்பதை உணர்ந்து நீ போர் புரிய வேண்டும். ஒன்று இந்த ஞானத்தை தெரிந்து கொண்டு போர் புரியறது, இல்ல புரியாமல் போர் புரிதல், இரண்டுமே வந்து உனக்கு நன்மைதான் அப்படிங்கிறதே வந்து மீண்டும் பகவான் வந்து எடுத்துரைக்கிறது. திஸ் இஸ் கிருஷ்ணாஸ் கன்க்ளூஷன். இதுதான் பகவானுடைய தீர்மானமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. யம் இமா புன்பீதா வாச்சா பிரவத்தியந்தே அபி பாச்சிதௌ வேதாவாதா ரதௌ பார்த்தா. வேதவாத ரதம் இல்லையா. வேதவாத ரதம் அப்படின்னாக்கா நம்ம வந்து பலன்கள் மேல் வந்து பற்று கொள்ளுதல் இல்லையா. அது இதுதான் the men of small knowledge, சிற்றறிவுடைய மனிதர் வந்து ஆர் வெரி மச் அட்டாச்சு. வேதங்களுடைய ஃப்ளவரி வேர்ட்ஸ்னாக்கா அழகான வார்த்தைகளை வந்து நம்பி விடுறது இல்லையா. ஸோ வேதங்கள் சிலதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பலநோக்கு செயல்கள், 95% பலநோக்கு செயல்கள் தான். ஸோ இதை செஞ்சா இது வரும், இது செஞ்சா இது வரும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வேதங்கள்ல சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நாம அதே நோக்கத்திற்காக செயல்படக்கூடாது இல்லையா, அது தவறு. தட் இஸ் கால்ட் அஸ் த ஃப்ளவரி வேர்ட்ஸ்னாக்கா நமக்கு எது நன்மை வழங்க முடியுமோ அந்த மாதிரி வார்த்தைகள் நமக்கு வந்து ஃப்ளவரி ஸ்வீட் வேர்ட்ஸா தான் இருக்கும் இல்லையா. ஸோ விச் ரெக்கமெண்ட்ஸ் த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், பலநோக்கு செயல்கள் ஃபார் எலிவேஷன் டு, அதனால செய்யக்கூடிய செயல்கள் நன்மையான காரியங்கள், ஒரு யக்னம் தவம் இதெல்லாம் செய்யும் பொழுது அதனால் விளையக்கூடிய இந்த நன்மையான செயல்கள் எல்லாமே நம்மளை எங்க இட்டு செல்லும், நம்மளை வந்து சொர்க்கலோகத்திற்கோ இல்ல பிரம்மலோகத்திற்கோ இட்டு செல்லும். ரிசல்ட் குட் பர்த், அடுத்த ஜென்மம். அதை முடிச்சிட்ட பிறகு நம்ம வந்து அடுத்த ஜென்மம் என்று கிடைக்கும் பொழுது ஒரு நல்ல குடும்பத்துல பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அது நமக்கு நல்குகின்றது. ஒன்று பவர், இல்லைன்னா வெல்த், இந்த மாதிரி வந்து அதாவது ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி, நல்ல செல்வந்தர் வீட்டிலேயோ இல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வீட்டிலேயோ வந்து நம்ம வந்து பிறவி எடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு வந்து கிடைக்க பெறுகிறது. அதை பத்தியும் வந்து சொல்லக்கூடியதா. மினிமைஸ் த கர்மகாண்டா. அதனால நீ வந்து கர்மகாண்டா மூலம் நீ போகாத அப்படின்னு சொல்றாரு. வேதவாத ரத்தவ் அப்படிங்கிறது ரொம்ப அழகான வார்த்தை. அது என்ன எதை குறிக்கின்றது என்றால் இந்த ஃப்ளவரி வேர்ட்ஸ் ஆஃப் த வேதாஸ் அப்படிங்கிறத வந்து குறிக்கின்றது. அதாவது இந்த வேதங்கள் சொல்லப்படக்கூடிய பலநோக்கு தன்மையை பற்றி எடுத்துரைக்கிறது தான் வந்து வேதவாத ரதௌ அப்படிங்கிறது வார்த்தை, சமஸ்கிருத வார்த்தை. திரைகுண்யா வினயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா இல்லையா. So Vedas deal mainly with the subject of the three modes of the material, சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். சத்வத்துல இருக்கிறவங்க வந்து எதற்காக வந்து யக்னங்கள் வளர்ப்பார்கள், அதே மாதிரி ரஜோல இருக்கிறவங்க அவங்களுடைய யக்னங்களுடைய நோக்கம் எப்படி இருக்கும், அதே மாதிரி தமஸ்ல இருக்கிறவங்களுடைய யக்னங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் கூட இருக்காது, அப்படிப்பட்ட யக்னங்கள் வந்து செய்வார்கள். ஸோ இது எல்லாமே இந்த மூன்று இதுமே வந்து வேதம் மெயின்லி டீல் வித் சப்ஜெக்ட் ஆஃப் த த்ரீ மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் இல்லையா.
become transcendental to these three modes என்றார். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட திரைகுண்யே வினயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனான்னு சொல்லிட்டார். இந்த நிஷ் என்றால் இந்த 3 குணங்களுக்கு, திரைகுண்யோ அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டிருத்தல் தான் நிஷ். சோ அதனால நீ உன்னுடைய சுபாவத்தை நீ வந்து இதுல இருந்து மடைமாற்றிக்கொள் அப்படின்னு சொல்றாரு பகவான் அர்ஜுனுக்கு. 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு உன்னுடைய செயல்பாடுகளை எல்லாம் நீ செய்வாயாக அப்படிங்கிறதையும் வந்து பகவான் இங்க எடுத்துரைக்கின்றார். ஸோ இப்ப நாம பார்க்க போறது வந்து எக்ஸசைஸ். இது நம்ம பண்ணலாம், ஜஸ்ட் லாஸ்ட்ல பண்ணலாம், ஏன்னா இப்ப பண்ணா அது முடிக்கிறது கஷ்டம். அதனால ஐ வில் கம்ப்ளீட் ஃபர்ஸ்ட் த சிலபஸ். ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க, 45 எக்ஸசைஸ் வந்து 45 to 46 வேர்ப்ஸ் அண்ட் பர்பஸ் படிக்க சொல்லியிருக்காங்க. மினிமைசிங் த கர்மகாண்டா மோட். அடுத்து டிஸ்கஸ் த ரிலவன்ஸ் ஆஃப் கர்மகாண்டா division of Vedas in the practice of Krishna consciousness. இந்த 45 and 46 வந்து படிச்சாலே இந்த செகண்ட் கொஸ்டினும் வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது எப்படி நாம் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற. how are the practice of ISKCON authorized from Vedic point of view. ஸோ ISKCONல எப்படி நம்ம வந்து இந்த அதாவது வேதங்கள் அடிப்படையில வந்து நம்மளுடைய பயிற்சிகள் எல்லாம் நாம் எவ்வாறு எடுத்துட்டு போகணும்ன்றதை நமக்கு எவ்வாறு வழி நடத்துகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ் இது. இது குரூப் டிஸ்கஷன்ல பண்ணலாம் நம்ம. ஓகே, the highest வேதாந்திஸ்ட், அதாவது வேதத்துல வேத விற்பனராக இருக்கக்கூடியவர்களுடைய இது வந்து நிலை எப்படின்னாக்க the best purpose of வேதாந்த philosophy, அதாவது வேத தத்துவங்களுடைய முக்கியமான ஒரு செயல்பாடு என்னவென்றால் is served by inoffensively chanting. offensive means பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசுல ஏதோ வச்சுட்டு இருப்போம், கல்மஷத்தோட நம்ம வந்து சாண்டிங் பண்றது, எதிர்பார்ப்புகளோடு சாண்டிங் பண்றது, இல்லைன்னா வந்து அதாவது நாட் ஃபோக்கஸ்டு இல்லையா. ஸோ சாண்டிங் பண்ணிட்டு இருப்போம், நம்ம ஏதோ ஒன்று செய்வோம், அந்த மாதிரி நாட் அட்டென்டிவ் சாண்டிங். இது எல்லாமே அஃபென்ஸ் தான் இல்லையா, அதாவது அபராதங்கள். இஸ் சர்வ்ட் பை இன் அஃபென்ஸ் மீன்ஸ் அபதாரமற்ற நிலையில், அதாவது ஃபோக்கஸ்டா நாம வந்து அந்த சாண்டிங் வந்து செய்யணும். சாண்டிங் த ஹோலி நேம் ஆஃப் லார்ட். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நாம வந்து பயில்வது. The highest Vedantis is the great soul who takes the pleasure in chanting the holy name of the Lord. அதாவது ஒரு ஹையஸ்ட் வேதாந்திஸ்ட் யாருனாக்கா அந்த வேதத்திலே விற்பனராக இருப்பவர் என்பவர் யார் என்றால் he being a, அதாவது ஒரு ஆத்மா, ஒரு உன்னதமான ஆத்மா. So who takes pleasure, அதாவது இந்த நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது, அதனால் அந்த ஜபங்கள் சொல்லும் பொழுது மெய்மறந்து அதனுடைய உணர்வை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, சோ அது யாருடைய நாமங்கள், பகவானுடைய திருநாமங்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் ஹையஸ்ட் வேதாந்திஸ்ட், நம்ம பிரபுபாதர் மாதிரி. ஸோ தே ஆர் ஆல் எலிவேட்டட் சோல்ஸ் இல்லையா. ஸோ நெக்ஸ்ட் சாங்கிய யோகம், ஞான யோகத்துல பார்த்தோம் நம்ம. thus far I have described this knowledge to you through the analytical study அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த 2.39ல இருந்து சொல்லப்படுற. நெக்ஸ்ட் இப்போ வந்து புத்தி யோகம், அதை பற்றி கர்மயோகம் மற்றும் புத்தி யோகத்தை பற்றியும் பேசுகின்றார். அதாவது now listen, I will explain in terms of working without fruitive results, அதாவது பலநோக்கு செயல்கள் அற்ற நிலையில் செயல்படுவது. அது வந்து நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம் என்றாலும் ஒன்றுதான். புத்தி யோகம் என்பது அதாவது ஞானம் கலந்து நம்மளுடைய கடமைகள்ல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யறது இல்லையா, சத பக்தியோடு செய்யறது, அதுதான் புத்தி யோகம் என்பது. when you act in such knowledge you can free yourself from the bondage of works. நாம் செய்யக்கூடிய செயல்களுடைய கர்ம பந்தனத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். ஸோ எந்த ஒரு பலன்களையும் எதிர்பார்க்காமல் நம்முடைய கடமைகளை செய்தோம் என்றால் நாம வந்து அதனுடைய பலன்களால் விளையக்கூடிய நன்மையோ தீமை எதற்கும் நாம வந்து பந்தப்படுவது கிடையாது. சுக்க துக்கே சமக்கேத்வா லாபா லாபோ ஜயா ஜயோ ததோ யுத்தாய யுஜஸ்வ நைவம் பாப்பம் அவாப்யசி. அதாவது ஃபைட் ஃபார் த சேக் ஆஃப் ஃபைட்டிங், அதாவது சண்டை போடணும், போர் புரியணும் என்பதற்காக நீ வந்து போர் புரி, வித்தவுட் கன்சிடரிங் த ஹாப்பினஸ் அண்ட் டிஸ்ட்ரெஸ். அதனுடைய விளைவுகள் வந்து நன்மையாக இருக்கலாம் இல்லது சங்கடமானதாக இருக்கலாம், அதற்காக நீ வருத்தப்படவும் கூடாது. விளைவுகள் நன்மையாக இருக்கணும்ன்ற சந்தோஷமும் நீ பட தேவையில்லை. அதனால் இழப்பும் இருக்கலாம், லாபமும் இருக்கலாம், வெற்றியும் இருக்கலாம், தோல்வியும் இருக்கலாம். So and by so doing you shall never incur sin. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் போர் புரிய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக மட்டும் எழுந்து நீ போர் புரி. அப்போது சுக துக்கம் மற்றும் லாப நஷ்டம் மற்றும் வெற்றி தோல்வி எதுவாக இருந்தாலும் வந்து அதனால் வளரக்கூடிய அந்த பாவ விளைவுகள் உன்னை வந்து சேரவே சேராது அப்படிங்கிறதையும் வந்து இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக பகவான் நமக்கு எடுத்துரைக்கின்றார். புத்தி யோகம், கர்மயோகம், அதாவது திஸ் இஸ் டியூட்டி. ஒன் ஹேஸ் டு எக்ஸிக்யூட் டியூட்டி வித்தவுட் எனி கன்சிடரேஷன் ஆஃப் லாஸ் ஆர் கெயின் இல்லையா.
நம்முடைய கடமைகளா இருக்கக்கூடிய பட்சத்துல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாம திருமணம் ஆகின்றது, நமக்கு குழந்தை பிறக்கின்றது, அந்த குழந்தை வந்து பிறந்தது முதல் அதனை ஒரு நல்ல நிலைக்கு திருமணம் வரைக்குமே ஒவ்வொரு பெற்றோருமே அதை வந்து நல்முறையில் வளர்த்து நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு நல்ல நிலைக்கு எடுத்துட்டு வராங்க இல்லையா? சோ அது தட் இஸ் அ டியூட்டி ஆக்சுவலி இல்லையா? ஆனா பிள்ளைகளிடத்துல நம்ம ஏதாவது எதிர்பார்ப்பு வச்சிருக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது. we will never have ஒரு உன்னதமான பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளிடத்திலிருந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டார்கள். இது பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம். அந்த பிரசாதத்தை நாம அவர்களுடைய நன்மையான நிலையில அவங்களை எடுத்துட்டு வர வரைக்கும், அவங்கள உட்கார வைக்கிற வரைக்கும் நம்முடைய பொறுப்பு அது இல்லையா? அப்போ வந்து வித்தவுட் கன்சிடரிங் த லாஸ் ஆர் கெயின். அதனால எத்தனையோ இழப்புகள் இருக்கலாம், சில சமயத்துல நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்கள ஒரு காலேஜ்ல சேர்க்கிறோம், அந்த காலேஜ் பிடிக்காம இன்னொரு காலேஜ், எக்ஸாம்பிளா சொல்றேன், அங்க மெட்டீரியல் லாஸ் கூட நமக்கு ஏற்படும் இல்லையா? ஆனா அதை வந்து பெருசா நம்ம வந்து அந்த நஷ்டத்தை நம்ம நினைக்க வேண்டாம். சோ ஏன்னா அது வந்து நம்முடைய கடமை. சோ வைல் அப்சர்விங் த கடமை, நம்முடைய லாப நஷ்டம் எதுவா இருந்தாலுமே அதை நாம லாப நஷ்டமாக கருதாமல், சுக துக்கம் எதுவாக இருந்தாலும் அதை சுகமாகவும் துக்கமாகவும் கருதாமல் அனைத்துமே பகவானுடைய பக்தியோட நம்ம செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வந்து ஏற்படுத்திக்கிறோம். அதே மாதிரிதான் இப்ப அர்ஜுனருக்கு வந்து நீ வந்து சத்திரியன், எழுந்து நீ போர் புரி இல்லையா? சோ போர் புரிதல் என்னும் செயலில் இருக்கக்கூடிய நீ வந்து இந்த போர் முனையில வந்து எழுந்து போர் புரிந்துதான் ஆக வேண்டும். You should never consider, no, you should not consider whether you are gaining or losing. It is your duty to fight. அதனால வரக்கூடிய லாப நஷ்டத்தை பற்றி நீ வந்து என்றைக்குமே யோசிக்க கூடாது. அதனால எழுந்து போர் புரி அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கின்றார். If you execute your duty nicely, there is no question of sin. அதாவது நம்முடைய கடமையை வந்து கடமையாக ஏற்று பக்தியோடு நம்ம பகவானை மையமாக வைத்த அந்த கடமையை நாம் எடுத்து சென்றால் கண்டிப்பாக அதனால் வரக்கூடிய பாவ விளைகள் வந்து நம்மளை வந்து தீண்டுவதே கிடையாது. சோ நெக்ஸ்ட் கர்மண்யே வாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சனஹ இல்லவா? சோ அர்ஜுனாஸ் எலிஜிபிலிட்டி ஃபார் ஒர்க். சோ மா ஃபலேஷு கதாச்சனஹ பட் யூ ஆர் நாட். அதாவது அழகான செயல் அது. இந்த 2.47 நம்ம வாழ்க்கையில வந்து என்றைக்குமே நம்ம வந்து மறக்கவே கூடாத ஒரு ஸ்லோகம் எதுன்னா இதுதான். அதாவது ஒரு நிமிஷம் அந்த ஸ்லோகத்துக்கே போகலாம். கர்மண்யே வாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன அவாப்ஷ்யசி. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு இல்லையா? சோ அதனால அதனுடைய பலன்களை நம்ம எதிர்பார்ப்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நாம தான் அந்த கர்மத்தை செய்கின்றோம் என்று நம்ம we should never think that we are the owner of doing that activity. நம்ம நினைக்கவே கூடாது இல்லையா? நம்மளை செயலாற்றுபவரே அவர்தான். அதனால அதனுடைய பலன்களுக்காக நாம் என்றைக்கும் விடையக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஸ்லோகம் இதுதான். கர்மண்யே ஏ வாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சனஹ மா கர்ம ஃபல ஹேதுபிர் மாதே ஸ்தங்கோஸ்த்வ கர்மணி. அதாவது கர்மணி, அதாவது கர்மண்யே அதாவது பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். நம்ம எந்த வர்ணத்தை சேர்ந்திருக்கின்றோமோ அந்த வர்ணத்தைக்கான கடமைகள் நம்மளோட எப்பவுமே உண்டு இல்லையா? அதிகாரம் அதாவது ரைட் ஆஃப் யூ. மா அதாவது நெவர் ஃபலேஷு ஆஃப் த ஃப்ரூட்ஸ் அதனுடைய பலன்களுக்கு. கதாச்சனா அட் எனி டைம். நெவர் கர்ம ஃபலா த ரிசல்ட் ஆஃப் த வர். ஹேதுஹி காஸ். பூஹஹ பிகம். நெவர் தே. சங்க சங்கா என்றால் வந்து அட்டாச்மெண்ட் இல்லையா? அசோசியேஷன் இல்லையா? So astu there should be akarmanihi. I am not doing the prescribed duties. So you have the right to perform your prescribed duties. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் பலன்களை வந்து பெறுவதற்கு நமக்கு எந்த அதிகாரமே கிடையாது. Never consider yourself the cause of your activities. இது எதற்கு சொல்கின்றார் பகவான் என்றால், போர்னுடைய முடிவு எப்படி வந்தாலுமே அங்கே வந்து அழிவு என்பதை வந்து சொல்லும் பொழுது, சோ யூ ஷுட் நெவர் திங்க் இந்த லாஸ் உன்னாலதான் ஏற்பட்டது அப்படின்னு நீ நினைக்க கூடாது. ஏனென்றால் யூ ஆர் டூயிங் த ரிலீஜியஸ் டியூட்டி. சொந்த டியூட்டி கிடையாது. நீ வந்து செய்யறதே வந்து தர்ம காரியம் செய்து கொண்டிருக்கின்றாய் இல்லையா? அதுவும் எனக்காக இனி செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்பொழுது அந்த செயலுடைய பலன்கள் வந்து உன்னை வந்து சேரும் என்று என்றைக்கும் நீ நினைக்க கூடாது. அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம். ஆனால் உனக்கு வந்து சேரும் அந்த பலனுக்கு எல்லாமே you are accountable என்று நீ என்னைக்குமே நினைக்க கூடாது. never be achieved attached, never be attached to not doing your duty. அதனால
இந்த பாவங்கள் எல்லாம் எனக்கு வந்து சேர்ந்துருமே நினைச்சிட்டு உன்னுடைய கடமையை செய்யாமலும் நீ இருக்க முயலக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து அழகாக எடுத்துரைக்கின்றார் இல்லையா. யூ ஆர் நாட் என்டைட்டில் டு த ஃப்ரூட் இல்லையா. நம்ம வந்து அந்த பலன்களை வந்து நீ என்றைக்குமே அடைய முடியாது. So Lord says you cannot stop your work, neither you can enjoy the activities, the fruits of your activities. அதுதான் ஸ்பிரிச்சுவல் பிளேன். ஆக்சுவலி அதுதான் வந்து ஸ்தலம். பிளேன் என்றால் தலம். ஆன்மீக தலம் என்பது என்னன்றாக்கா நம்முடைய கடமையை நாம் என்னைக்கு நிறுத்த முடியாது. நெய்தர் நம்ம அதனால் வரக்கூடிய பலன்களை வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. ஆக்சுவலி அதனுடைய பலன்கள் மேல் நாம் என்னைக்குமே பற்றுதல் என்பதை கொள்ளக்கூடாது. அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் என்று சொல்லப்படுவதே. யோகாஸ்தௌ குரு கர்மாணி சங்கத்வக்தா தனஞ்சய சித்தா சித்தயோ சமோபூத்வா சமத்வா யோக உச்சத்தை. ஸோ அதனால பர்ஃபார்ம் யுவர் டியூட்டி ஈக்விபயாஸ்டு. இந்த வேர்ட் ரொம்ப அழகான வார்த்தை. அதாவது ஈக்விபயாஸ்ட் மீன்ஸ் எந்த லாப நஷ்டத்தை பற்றியும் நீ வந்து மனசுல வந்து அதை பத்தி யோசிக்கவே வேண்டாம். லாபத்தையும் நஷ்டத்தையும் ஒருபோல பாவிக்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை நீ வளர்த்துக்கும். அந்த நிலையிலிருந்து நீ உன்னுடைய கடமையை செய். abandoning all attachment to the success or failure. அதாவது அதனால வரக்கூடிய லாப நஷ்டம் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து துறப்பதற்காக சங்கத்வக்தா, அதாவது சங்கா மீன்ஸ் அதனுடைய அட்டாச்மெண்ட் இல்லையா, லாபம் மற்றும் நஷ்டம். துவக்த்வா மீன்ஸ் அதாவது விடுறது. ஆக்சுவலி தனக்கு, அதாவது துவக்த்வா தனஞ்சயா, அதை விட்டுடுன்னு சொல்றாரு. ஸோ abandoning அதை வந்து துற அப்படின்னு சொல்றாரு. abandoning to success of or failure, such equanimity is called as yoga. அதுதான் யோகம். சமத்வா யோக யூச்சதே அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். that is called as that is the definition of the yoga. so யோகம் என்றால் எல்லாவற்றையுமே சமநோக்கோட பார்க்கக்கூடிய அந்த தன்மையை வளர்த்து கொள்ளுது. அதுல எந்த பர்சனல் லாபத்தை பற்றியுமே நம்ம யோசிக்க மாட்டோம் இல்லையா. so next ஸ்லோகம். Lord Krishna now directly says that Arjuna should fight for the sake of fighting because he desires the battle. பகவான் இங்க போர் புரிஞ்சுதான் ஆகணும்னு அவர் தான் இதை நடத்தின்னு இருக்கார். சூத்திரதாரியே அவர் தான். எனக்காக எழுந்து நீ போர் புரி, அவ்வளவுதான். யூ ஷுட் ஃபைட் ஃபார் ஃபைட்டிங், வேற எதுவுமே நினைக்க கூடாது. ஸோ தட் இஸ் த இன்டைரக்ட் ஹிண்ட் given by Krishna to Arjuna in this verse 2.38. ஸோ எழுந்து எனக்காக நீ போர் புரிவாயாக. ஸோ Krishna was advised to act as, sorry, Arjuna was advised to act as Krishna told him இல்லையா. இன்டைரக்டா அவர் சொல்லிட்டார், டைரக்டா சொல்லல. இன்டைரக்டா நீ எழுந்து போர் புரின்னு சொல்றார். அதாவது எனக்காக நீ போர் புரி அப்படின்றதையும் வந்து எடுத்துரைக்கின்றார். ஸோ கிருஷ்ணா வந்து கம்பேஷன் என்ற இதை வந்து 2.11.30 வந்து ஞானத்தின் அடிப்படையில வந்து சொல்கின்றார். அடுத்து 31 to 37 வந்து என்ஜாய்மெண்ட் அண்ட் சின்ஃபுல் ரியாக்ஷன், கர்ம நிஷ்காம கர்மயோகத்தில் செயல்படு, பலன்களை பற்றி யோசிக்காம உன்னுடைய கடமையை செய்கின்றாரு. அடுத்து வந்து புத்தி யோகம் வந்து, அதாவது பக்தி கலந்து இன் கிருஷ்ண உணர்வில் நீ செயல்படு, உன்னுடைய கடமைகளை செயல்படு. No attachment to the reactions or outcomes of the actions performed. நாம் எந்த கர்மத்தை செய்திருந்தாலும் அந்த கர்மத்திற்கான பலன்கள் மீது நாம பற்றுக்கொள்ளாமல் வந்து செய்யும் பொழுது அதுதான் அனைத்துமே இறைவனுக்காக, எல்லாம் வல்ல இறைவனுக்காக செயல்படுகின்றோம் என்ற உணர்வோடு நாம் செயல்படும் பொழுது that is called as புத்தி யோகா அப்படிங்கிறதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். So overview of the Bhagavad Gita chapter 2 என்ன சொல்லப்படுகின்றது என்றால், Bhaktivinoda Tagore has summarized the second chapter of the Bhagavad Gita as being the contents of for the whole text. In Bhagavad Gita என்ன சொல்லப்பட்டிருக்கு Bhaktivinoda Tagore அவர் ஒரு சம்மரி பண்ணியிருக்கார். The subject matters are karma yoga, ஞான யோகா and பக்தி யோகா. இந்த மூன்றின் அடிப்படையில் தான் எடுத்துரைக்கப்படுகின்றது. இந்த செகண்ட் சாப்டர் கர்ம யோகா, ஞான யோகா have been clearly discussed இல்லையா. இப்ப நம்ம பார்த்ததே வந்து கர்ம யோகமும் மற்றும் ஞான யோகத்தை வந்து நம்ம ஃபுல்லா படிச்சிருக்கோம். அந்த கிளிம்ஸ் ஆஃப் த பக்தி யோகா ஆல்சோ பி கிவன். அதாவது பக்தி யோகம் என்பது இல்ல புத்தி யோகமாக நாம் இங்க பார்த்திருக்கோம் as the contents of the complete text. ஸோ இப்போ நாம வந்து பார்க்க போறது இந்த கிளாசிபிகேஷன். இது நமக்கு தெரியும் 53 வரைக்கும். இந்த அர்ஜுனாவுடைய சரண்டர் வந்து முதல் 10 ஸ்லோகங்கள். அதாவது ஒரு சிஷ்யனாக பகவானிடத்தில், அதுக்கடுத்து 11th இருந்து 30th ஸ்லோகம் வந்து ஸோ கருணையை பற்றி, எதற்கு கருணை வழங்க வேண்டும் என்பது, we should have compassion for the soul, not for the body அப்படிங்கிறதையும் வந்து பகவான் எடுத்துரைக்கின்றார். உடலுக்காக நீ வந்து கருணை கொள்ளாதே, ஆத்மாவைக்காக நீ கருணை கொள் அப்படின்றார். கர்ம காண்டா டிஃபீட்ஸ் த என்ஜாய்மெண்ட். கர்ம யோகத்துல நாம செய்யும் பொழுது, அதாவது நிஷ்காம கர்ம யோகத்தில் செய்யும் பொழுது நாம, அதாவது தோற்றாலும் ஜெயித்தாலுமே அதை உனக்கு நன்மைதான் என்பதையும் வந்து பகவான் எடுத்துரைக்கின்றார் இல்லையா. புத்தி யோகம்
கர்மயோகம் டிஃபிட்ஸ் த சின்ஃபுல் ரியாக்ஷன். அதாவது நிஷ்காம கர்மயோகமும் மேலும் பகவானுக்காக நம்ம செய்யும் பொழுது அனைத்துமே அவரை மையமாக வைத்து நாம் செயல்படும் பொழுது பாவ விளைவுகளுக்கு நாம பந்தப்படுவது கிடையாது. சிதாதிர் முனி இதை பத்தி நாம நெக்ஸ்ட் செஷன்ல பார்க்கலாம் கண்டிப்பாக. வேற எக்ஸசைஸ் group 1 group 2 so we'll discuss this concluding quote first. இது முடிச்சிட்டு நம்ம வரலாம். ஓகே, இது முடிஞ்சது, இதுவும் முடிஞ்சது, இதுவும் முடிஞ்சது. எஸ், பிரத்யவாயு நா வித்யதே, அதாவது 2.40 group 1 discussion விவசாயாத்மிகா புத்திஹி. இது வந்து 2.41. ஸோ விவசாயாத்மிகா புத்திஹி அப்படின்னா எதை சொல்றது? திறமான மனது இல்லையா? அதாவது ஒரு திடமான ஒரு மனதோட நம்ம என்ன பண்ணணும்? விவசாயாத்மிக புத்திர் ஏகேக குரு நந்தனா இல்லையா? ஒரு குருவிடத்தில் நாம் எவ்வாறு நம்மளுடைய அதாவது கேள்விகளை எவ்வாறு கேட்க வேண்டும், அவருக்கு எவ்வாறு பணிவிடை செய்ய வேண்டும், அவ்வாறு செய்வதால் ஏற்படக்கூடிய பலன் என்ன, இதை பற்றியெல்லாம் நம்ம வந்து தெரிந்து கொள்கின்றோம். ஸோ இது பேர் எக்ஸசைஸ். இப்போ குரூப் டிஸ்கஷனுக்கு போகலாம் நம்ம. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் என்கொயரி நம்ம இது மெயினா இதை பார்க்கணும். இதை பத்தி நீங்க எல்லாரும் இப்ப பேச வேண்டியிருக்கு. யாரெல்லாம் முடியறதோ presented a brief overview of Krishna instruction on the ஞானா. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் இந்த சப்ஜெக்ட். இன்னைக்கு 4வது லெசன்ல நாம என்ன படிச்சோம்? ஞானத்தின் அடிப்படையில் வந்து நம்ம வந்து கிருஷ்ணருடைய பதில்களை வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? 11வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும். அடுத்து எக்ஸ்பிளைன்ட் கிருஷ்ணா ரெஸ்பான்ஸ் டு அர்ஜுனா ஃபர்ஸ்ட் 3 reasons ஃபார் நாட் ஃபைட்டிங். அதாவது கருணை, இன்பமின்மை மற்றும் வந்து பாவம், இது 3 அடிப்படையில நாம வந்து பேசணும். So presented a summary of Bhagavad Gita chapter 2, explained how the chapter 2 of Bhagavad Gita summarized the contents of entire Gita. எதன் அடிப்படையில் வந்து இந்த பகவத் கீதை 2nd chapter வந்து ஃபுல்லா கவர் ஆயிருக்கு அப்படிங்கறது வந்து பார்த்தோம். அதையும் நம்ம வந்து இப்போ எவாலுவேஷன்ஸும் நம்ம வந்து பார்க்க போறோம் இல்லையா? இதை நம்ம மீண்டும் இந்த எவாலுவேஷன் வந்து நெக்ஸ்ட் வீக் வேணா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பண்ணலாம். இப்போ இது வேண்டாம், ஏன்னா we need to go in little more depth. ஸோ அதை வச்சு நம்ம மறுபடியும் பண்ணலாம். ஸோ இங்க ஒரு டிஸ்கஷன் முடிக்கலாம் இப்போ நம்ம வந்து. எஸ் இல்லையா? ஸோ இதை இந்த இப்போ வந்து குரூப் ஆக்டிவிட்டி செய்யலாம் நம்ம. வில் சி, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆக்டிவிட்டிஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் நமக்கு. ஸோ பிரேக் அவுட் ரூம்ஸ் எத்தனை பேர் இருக்கோம் நம்ம இப்போ? 25 இருக்கோம் இல்லையா? 26 மாதாஜி. நான் ஒரு 26 மாதாஜி. என்னால அந்த குரூப்புக்கு வர முடியாது. நோ ப்ராப்ளம். நீங்க உங்களுக்கு மேல அந்த இப்ப நீங்க இப்ப வந்து மீட்டிங்ல தானே இருக்கீங்க. அந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னாக்கா ப்ளீஸ் ஜாயின், அதுல வந்து குரூப் 1 2 3 இருக்கும். ப்ளீஸ் ஜாயின் 3 1 அப்படிலாம் இருக்கும். அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த குரூப்ல இருக்கீங்கன்றது தெரியும். நான் இப்ப 7 8 குரூப்பா பண்ணிடுறேன். நான் ஷார்ட் குரூப்பாவே இருக்கட்டும். so that நீங்க எல்லாருமே பேசுங்க நீங்க. ஓகே, so I will make it as 8 groups. okay, so நான் பண்ணட்டுமா? நோ இஷ்யூஸ் இல்ல? கிருஷ்ண பிரபு ஒரு அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், இந்த கொஸ்டினை வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுடலாம். எல்லாருமே 45 and 46 ஸ்லோகம் வாசிங்க. அதுக்குள்ள டோன்ட் வேஸ்ட் த டைம். ஸோ இந்த 2 கொஸ்டின் மட்டும் நம்ம வந்து வில் டிஸ்கஸ் நவ். உங்களுடைய வியூல உங்களுக்கு என்ன புரியறது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். நான் இந்த சாட்ல போடுறேன். பிரபு நீங்க அதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுருங்க. அதுக்கப்புறம் இங்க பிரபுஜி வந்து இது போட்டிருக்காரு, என்னது அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்காரு. அது காப்பி பண்ணிக்கோங்க. அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்காரு, ப்ளீஸ் காப்பி. ஐ திங்க் ராதிகா அம்மாக்கு போட்டுட்டேன் நான். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஏன் சைலண்டா இருக்கீங்க? இது வரைக்கும் படிச்ச பாட்டெல்லாம் பாடிட்டு இருங்க, கத்துக்கிட்டதெல்லாம். ஓகே, கிருஷ்ணா பிரபு உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த 2 கொஸ்டின்ஸும் மட்டுமே டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுருங்க. ஸோ 2.4 யாராவது பாடுங்க மேம். நீங்க பண்ற வரைக்கும் அழிக்கிட்டோம். 2.4 யார் படிச்சீங்க? ஏன் எல்லாரும் இவ்வளவு சைலண்டா இருக்கீங்க? இப்பதான் விவசாயாத்மிகா புத்தி பேசினாங்க மாதாஜி.
You need to be very determined. பிரபு அன்மியூட் பண்ண முடியாது அவங்களால? மாதாஜி நான் சொல்றேன். மாதாஜி சேட்டிங்ல அட்டெண்டன்ஸ் மறுபடியும் நான் போட்டிருக்கேன் பாருங்க. மறுபடியும் நான் போட்டிருக்கேன். தான் வந்திருக்கு மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அர்ஜுன வாச்சா மாதாஜி. 2.4 தான. அதம் பீஷ்மம் அகம் சங்கேயே த்ரோணம் ச மதுசூதன இஷுபி பிரதியோஸ்யாமி புஜாசாவ் ஹரிசூதன. வெரி நைஸ். நம்ம 2.44 படிச்சோம் இல்லையா? ஆமா 4. அத சொன்னேன் ஆக்சுவலி. மாதாஜி வியவசாயாத்மிகா புத்திஹ சமாதௌ ந வீரியதே. வெரி நைஸ். நெக்ஸ்ட் ஒரு தடவை சொன்னவங்க ஒரு தடவை தான் சொல்லணும். எந்த ஸ்லோகா? நான் 3 ஸ்லோகா கேட்டிருந்தேன். அந்த 3ல எது தெரியுமோ அதை சொல்லுங்க. போகேஸ்வரிய பிரசப்தானாம் தயா பகுத சேதசாம் வியஸ்யாத்மிகா புத்தி சமாதௌ விதீயதே. வெரி நைஸ். நெக்ஸ்ட் நஜாயதே மிரியதே வா கதாசித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயக அஜோ நித்ய சாஸ்வதோ யம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. நஜாயதே மிரியதே எத்தனாவது நம்பர் மாதாஜி? ஞாபகம் இருக்குங்களா? 2. வெரி நைஸ். சூப்பர். எஸ் சொல்லுங்க. அது சொல்லிட்டு சொல்லுங்க, பரவாயில்ல. சொல்லி முடிச்சுட்டாவது சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யாராவது? இன்னொரு ஸ்லோகம் சொல்லியிருந்தேன். அவ்வளவுதான் மாதாஜி. 1 2 3 4 தான். அது 4 2 ஸ்லோகம் தான் இது வரைக்கும் படிச்சிருக்கீங்க. நம்ம இப்போ பேசியிருக்கீங்க. வெறும் நஜாயத்தே மிருயத்தே வாக்கடாச்சின், அப்புறம் இது போகேஸ்வரிய பிரசக்தானாம். இதை தவிர நம்ம கத்துக்கிட்டோம் இல்லையா? ராதிகா மாதாஜி தேகினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர்ப்ராப்தி தீரஸ்தத்ர ந முஹ்யதி. வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எத்தனை நம்பர்? 2.7 7 कार्बन्य दोषो भगद स्वभाव समूढ़ सेता है यत् श्रेयस्यां निश्चितं दूहि तन्मे शिशुतेहं प्रबन्नम. வெரி நைஸ். நெக்ஸ்ட் இது நான் படிக்கல, பட் ஸ்டில் ஓகே. 2.14 தெரிஞ்சா மாத்ரா ஸ்பஷ்டாஸ்து கௌந்தே. हरे कृष्णा माताजी. मात्रा कौन्तेय सीदोष्ण सुख दुःखदाग आगमापायिनो नित्यास्तां स्थिति चक्ष भारत. Kindly join the session. हरे कृष्णा. வெரி நைஸ். ஹரி போல். சோ இப்போ நெக்ஸ்ட் வந்து 3rd சாப்டர்ல ஒன்னு சொன்னேன். 3rd சாப்டர்ல ஒன்னு சொன்னேன் மாதாஜி. இந்த இப்ப ஸ்டார்ட் ஆகுது இல்லையா இன்னைக்கு 18 days. அதுல தாரணி மாதாஜி கூப்பிடுறா என்ன, பட் இன்னைக்கு மத்தியானம் இல்ல மகாலட்சுமி இல்ல இந்த விஜயகுமாரி மாதாஜி சொன்னா நான் படிக்கிறேன்னு. நான் இப்ப போன் பண்ணிட்டு இருக்கா எனக்கு வான்னு. இப்ப என்ன பண்றேன்? நீங்க 7 o'clock போயிடுங்க மாதாஜி, வரேன்னு சொல்லுங்க. யூ டெல். 7 o'clock தானே மாதாஜி? இப்போ டைம் 6:20 தான். உங்களுக்கு டைம் இருக்கு. நம்மளே 7க்கு முடிச்சிடுவோம். டோன்ட் வரி. முடிச்சிடுவோம். வீல் 7க்கு மேல இங்க எக்ஸ்டெண்ட் ஆகாது. டோன்ட் வரி. இப்ப ஜஸ்ட் ஒரே ஒரு 5 minutes நீங்க எக்ஸிட் பண்ணலாம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். நீங்க பிஃபோர் 3rd சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் சொன்னேனே, ஞாபகம் இருக்கா? இருக்கு மாதாஜி. 27. பெர்ஃபெக்ட். என்னது மாதாஜி நீங்க பேசுறது கேட்கவே இல்லையே. நான் பேசுறது கேக்குதா? கேக்குது மேம். கேக்குது மேம். சரி நான் போயிட்டு வரேன். எனக்கு உஷா மாதாஜிக்கு ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன். ஓகே சொல்லுங்க மாதாஜி. 3.27 பிரகிருதி प्रकृतिये अहंकार विमूढ़ात्मा कर्ताहं इति मन्यते. once more. வேற யாராவது? ते क्रियमाणानि कुलेगे कर्माणि सर्वशः अहंकारा विडु आत्मा कर्ताहं इति मन्यते. yes बोल. very nice. अहंकारा विमूढ़ात्मा. யாராவது வேற யாராவது புதுசா கத்துக்கிட்டீங்களா? நான் இந்த क्वेश्चन வந்து உங்களுடைய அந்த பக்தி சாஸ்திரி இதுல வந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன் நம்ம பிரபு போட்டத போட்டிருக்கேன். பாருங்க, क्वेश्चन பார்த்துட்டு be ready for the discussion. okay, I don't want to give more. இந்த இன்னைக்கு நம்ம பாதி முடிச்சா கூட பரவாயில்ல, நெக்ஸ்ட் கிளாஸ் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
எஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுங்க क्वेश्चन டிஸ்கஷன் பாருங்க. உங்க குரூப்ல क्वेश्चन மட்டும் போட்டுருக்கேன். திட்டதெல்லாம் அப்புறம் கிளாஸ்க்கு அப்புறம் திட்டுங்க மாதாஜி. இப்போ நாங்க தான் திட்டணும். ஓகே. சோ கிருஷ்ண உணர்வின் நடைமுறையில் வேதங்களின் அதாவது கர்மகாண்டா பிரிவின் பொருத்தத்தை பற்றி விவாதிக்கவும். அதாவது 45 and 46 கர்மகாண்டா மோட். ஸோ அங்க அர்ஜுனன் என்ன விதத்துல வந்து கர்மகாண்டா மோட்ல அவன் வந்து செயல்பாடுகளை செய்கின்றான், கர்மகாண்டா அது. ஓகே. வேத கண்ணோட்டத்தில் இஸ்கானின் நடைமுறைகள் எவ்வாறு அங்கீகரிக்கப்படுகின்றன. ஸோ பேஸ்ட் ஆன் த வேதிக் இது பிரகாரமே இஸ்கானுடைய ஆக்டிவிட்டிஸ் நம்மள எல்லாரையும் கூட ஒரு பர்டிகுலர் ஆக்டிவிட்டியில இப்ப நாம எல்லாம் சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இந்த மூன்றுத்திலுமே செய்துட்டே இருக்கோம் இல்லையா. இதன் அடிப்படையில் நீங்க எப்படி செய்வீங்க, ஸோ வாட் யூ ஹவ் ரியலைஸ்ட், வாட் யூ ஹவ் அண்டர்ஸ்டுட் அப்படிங்கறது வந்து உங்க குரூப் டிஸ்கஷன்ல ஜென்ரலா நீங்க பண்ணுங்க. ஓகே. ஸோ உங்களுடைய ரியலைசேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் நீங்க இதெல்லாம் புரிஞ்சுட்டீங்களா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு புரிய வரும். ஓகே. இப்போ நான் பிரேக் அவுட் ரவுண்ட்ஸ் கொடுக்கட்டுமா? நோ இஷ்யூஸா? அட்லீஸ்ட் யாராவது அன்மியூட் பண்ணி பேசலாம். கொடுக்கட்டுமா? ஓகே. ஐ வில் கிவ் சம் 8 குரூப்ஸே நான் கொடுக்குறேன். ஏன்னா லிட்டில் லெஸ்ஸா இருந்தா தான் அட்லீஸ்ட் எல்லாருமே ஓபன் பண்ணுவீங்க. இல்லைன்னா யாரோ 2 பேர் மட்டும் பேசிட்டு இருப்பீங்க, மிச்சவங்க எல்லாம் சும்மா கேட்டுட்டு தான் வருவாங்க இல்லையா. அதனாலதான். அப்படியே அந்த ஆக்டிவிட்டி என்னன்னு இங்கிலீஷ்ல ஒருத்தர சொல்லிடுங்க. இங்கிலீஷ்ல போட்டிருக்கோமா சாட்ல? இங்கிலீஷ்ல போடல மேம், தமிழ்ல தான் இருக்கு. தமிழ் அது கீழே இருக்கு. ஓகே, prior to that, sorry ma'am. மேல இருக்கு. உங்களுக்கே கூட தனியா போட்டிருக்கும் வந்து இட் இஸ் தேர். ஓகே. ஸோ எல்லாருக்குமே வந்து யூ வில் கெட் உங்க டிவைஸ்ல பாத்தீங்கன்னாக்கா பாப்அப் ஒன்று வரும் பாருங்க, ஜாயின். அந்த குரூப் நம்பர் 1 2 3 4 7 8 வரைக்கும் இருக்கும். ஸோ பத்மா மாதாஜி, ரேவதி மாதாஜி, சிங்காரம் செல்வன் பிரபு வந்து குரூப் 1, கல்பனா மாதாஜி, மணிமேகலை மாதாஜி, உஷா மாதாஜி குரூப் 2, குரூப் 3 ஜெயலட்சுமி, சிவசங்கர் மாதாஜி, ஜானகிராமன் பிரபு, லலிதா கண்ணன் குரூப் 3, குரூப் 4 வந்து பி விஜயகுமாரி மாதாஜி, பிரேமா மாதாஜி, திலகவதி மாதாஜி, குரூப் 5 கே மணி பிரபு, மஞ்சுளா பிரபு மாதாஜி, சாவித்ரி மாதாஜி, குரூப் 6 மோகன்தாஸ் பிரபு, ராதிகா மாதாஜி அண்ட் ராதிகம்மா யூ வில் பி டேக்கிங் தேர், விவேகானந்தன். ஓகே. கிருஷ்ணா பிரபு, லலிதா நாராயணன் மாதாஜி அண்ட் விஜயகுமாரி மாதாஜி, குரூப் 7 மகாலட்சுமி மாதாஜி, மல்லிகா மாதாஜி, தமிழரசி மாதாஜி வந்து குரூப் 8. ஓகே. எல்லாரும் உங்களுக்கு ஒரு பாப்அப் வந்திருக்கும். சோ ஜாயின் தட் குரூப். வரலீங்களா? வரல மாதாஜி, வரல. இப்போ வந்து இட்ஸ் கம். ஓகே. சாவித்ரி மாதாஜி, லலிதா மாதாஜி, போத் லலிதா மாதாஜி, பிரேமா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, பி விஜயகுமாரி மாதாஜி, உங்களுக்கு ப்ளீஸ் ஜாயின். எஸ் ஜாயின் பண்ணுங்க. நீங்க இந்த டிஸ்கஷன் முடிச்சிட்டு நீங்க மெதுவா கிளம்பிடுங்க மாதாஜி. உங்களுடைய டீம்ல வேற யாராவது they will represent it. Okay, give the inputs to them and then you can leave the session. and மறக்காம நீங்க அட்டெண்டன்ஸ் சைன் பண்ணுங்க. ஓ, அட்டெண்டன்ஸ் பண்ணவே இல்ல. அந்த சாட்ல இருக்கு பாருங்க லிங்க், கூகுள் ஃபார்ம் லிங்க், காப்பி பண்ணிக்கோ. மாதாஜி நான் எதுல தெரியல மாதாஜி, எனக்கு கண்ணு தெரியாம நானு. நீங்க அப்படியே இருங்க, நீங்க அம்மன் இருங்க, நீங்க சைலண்டா இருங்க. சரிங்க மாதா, சரிங்க மாதா. ஓகே, யூ பி தேர். உங்களுக்கு நோ நீட் டு டிஸ்கஷன் ஆல்சோ, யூ கீப் குவைட், ஜஸ்ட் லிசனிங்கா இருங்க நீங்க ஃபார் சம் டைம். உஷா பாஸ்கரன் மாதாஜி, லலிதா நாராயணன் மாதாஜி, பி விஜயகுமாரி மாதாஜி, ஐ திங்க் தேர் ஒன்லி லிசனர்ஸா? எனக்கு புரியலையே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அட்டெண்டன்ஸ் ஷீட் கிடைக்கவே இல்லையே மாதாஜி.
வாசு பேக் கொண்டு வா. பேக் இது விஜயகுமாரி மாதாஜி, ஓகே. லலிதா நாராயண் மாதாஜி, அவங்க 2 பேரும் சைலண்ட் லிசனர் ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஓகே. பிரேமா மாதாஜி, யூ பெட்டர் டேக் ரெஸ்ட். சும்மா இருங்க. ஓகே. சரிங்க மாதாஜி. For some time you don't need to put your head in this. சரி. Just be நல்லா கேட்டுக்கோங்க போறோம் அதுவே. ஓகே மாதாஜி. நிறைய சொல்லணும் போல இருந்தது. வேணாம். நீங்க அந்த மாதிரி எமோஷன் ஆயிடுவீங்க எனக்கு தெரியும். அதனால தான் உங்களுக்கு நீங்க பேசாம இருக்கிறதா பெஸ்ட். ஓகே. It will have strain to the eyes. ஆமா மாதாஜி. It will pain அப்புறமா. Don't do. நரம்பு வலிக்குது. உங்களுக்கு சம்மன் சைலண்டா இருங்க. Keep quiet. ஜஸ்ட் நான் டோர் கொஞ்சம் லாக் பண்ணிட்டு வந்துடுறேன் மாதாஜி, ப்ளீஸ். ஓகே மாதாஜி. லைட் வே கிருஷ்ணா மாதாஜி, எங்க டிஸ்கஷன் முடிஞ்சு? விஜயகுமாரி மாதாஜி சொல்லுவாங்க. நீங்க பிரசன்ட் பண்ணுங்க. நீங்க பிரசன்ட் பண்ணுங்க. விஜயகுமாரி மாதாஜி. மாதாஜி, உங்களை நான் இது பண்றேன். ப்ளீஸ் உங்களை பின் பண்றேன். சொல்லிட்டேன் மாதாஜி. எஸ் எஸ், நீங்க வீடியோ ஆன் பண்ணுங்க. வீடியோ பண்ணிட்டேன் மாதாஜி. ஒரே நிமிஷம் இருங்க, உங்களை நான் இது பண்றேன். பின் பண்ணணுமா மாதாஜி? மாதாஜி, உங்க குரூப்புக்கு வர முடியாம போயிடுச்சு மாதாஜி. ஓகே. விஜயகுமாரி மாதாஜி. ஓ சரி சரி. மாதாஜி மாதாஜின்னா என்னமோ சரியா பிரஸ் பண்ணலையோ நம்ம தெரியல. நோ இஷ்யூஸ். நீங்க ரெஸ்ட் எடுங்க ஒரு மாசம் சைலண்டா. நாங்க உங்களுக்கு சேர்த்து பேசிடுறோம். நாங்க பேசிடுறோம். நாங்களும் பிரபுஜியும் பேசிடுறோம். மாதாஜி
ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து இந்த 3 யோகமும் நமக்கு தேவையில்லை, நமக்கு பக்தி தொண்டு தான் வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளுடைய இது குறிக்கோள் கோல் என்னன்னா கோலோகத்துக்கு போகணும். அதாவது எந்த இதுவுமே நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு கோலோகத்துக்கு போகணும். நம்ம கர்ம யோகமும் வேணாம், ஞான யோகமும் வேணாம், புத்தி யோகமும் வேணாம். இந்த வேதத்துல வர்ற யாகங்கள் இது எதுவுமே நமக்கு தேவையில்லை. நம்ம அனன்ய பக்தியோட நம்ம போனா நம்ம நம்மளுடைய கோலை நம்ம ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது இஸ்கான்ல வந்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் சாண்டிங் சொல்லி கொடுத்தாங்க. அது நம்ம கேட்டல், அந்த பாடுதல், சிரவணம், இதெல்லாம் இருக்கிறப்ப நம்ம சோலும் பியூரிஃபை ஆகுது. நம்ம கிட்ட எதுவுமே இந்த தீய எண்ணங்கள்லாம் வரமாட்டேங்குது, எல்லாம் எரிச்சிடுது. அதனால நமக்கு இந்த காலையில எழுந்திருக்கிறோம், அந்த ஆர்த்தி பாக்குறோம், அது எல்லாமே எங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இஸ்கான்ல. அதனால காலையில 4 மணில இருந்து நாங்க எல்லாம் முடிகிற வரைக்கும் ஃபுல்லா இஸ்கானோடைய தான் நாங்க இருக்கிறோம். அதனால நாங்க பகவானோடையே இருக்கிறதால எங்களுக்கு we are feel happy and எங்களுடைய கோலுக்கு நாங்க போய் அச்சீவ் பண்ண முடியும். அதான் மாதாஜி. வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க மாதாஜி? இந்த இதையே பகவத்கீதையே 5வது வேதம்னு கூட நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால பகவத்கீதையில என்ன சொல்லி இருக்கோம் அதன்படி நம்ம நடந்தாலே போதும் அப்படின்னு என்னுடைய கருத்து. நோ ப்ராப்ளம். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. அடுத்து நீங்க எத்தனாவது குரூப் மாதாஜி? நான் 4வது. இந்த குரூப் தான். ஓகே, 4th குரூப். 7வது குரூப். 7வது குரூப். ஓகே, நான் குரூப் 4வது குரூப். ஓகே. குரூப் 1 யார் இங்க வந்திருக்கீங்களா? குரூப் 1 நாம. ஓகே, நீங்க பேசுங்க மாதாஜி. வேறுங்க, உங்களை நான் வீடியோ ஆன் பண்ணுங்க. நீங்க I'll pin you மாதாஜி. நான் ஸ்பாட்லைட் பண்ண மாதாஜி. வீடியோ ஆன் பண்ணா நானே பண்ணிடுறேன். ஓகே, நீங்களே பண்ணிடுங்க பிரபு. ஓகே மாதாஜி. அந்த பின் ஹேர் ஆக்சுவலி அப்பதான் அவங்க பேசுவாங்க. மணிமேகலை மாதாஜி தானே? யாரு இவங்க? பத்மா மாதாஜி. ஓகே, குரூப் 2. நான் குரூப் 2 ஒண்ணா பேசுறோம் நாங்க. நெக்ஸ்ட் நீங்களே பேசிடுங்க மாதாஜி. வில் கிவ். மணிமேகலை மாதாஜி பேசுவாங்க. நெக்ஸ்ட் பேசு. இது வரைக்கும் அவங்க பேசல. மணிமேகலை மாதாஜியும் கல்பனா மாதாஜி 2 பேரும் வந்து. ஓகே, நோ ப்ராப்ளம். வீடியோ ஆன் பண்ணுங்க, நான் பின் பண்ணிடுறேன். ஸ்பாட்லைட் பண்ணிடலாம். பத்மா மாதாஜி வீடியோ ஆன் பண்ணுங்க. வீடியோ ஆன் பண்ணுங்க. உங்களை நாங்க பார்க்கணும்ல. தேங்க்யூ. மறுபடியும் ஆன் ஆஃப் பண்ணிட்டீங்க. தேங்க்யூ. எங்க நீங்க காணலையே? ஃபேன் தான் தெரியறது. இது பண்ணிட்டேன் மாதாஜி. கொஞ்சம் நீங்க முன்ன வாங்க. கம் க்ளோஸ் டு தி டிவைஸ். கொஞ்சம் போனை சேர்த்து வைங்க மாதாஜி. குட். பேசுங்க மாதாஜி. உங்களுடைய அதாவது இந்த முக்குணங்கள் இருக்குல்ல மாதாஜி, அந்த முக்குணங்களையும் நம்ம வந்து பௌதிக இதுல இருந்து விட்டுறணும். அடுத்தது இந்த முக்குணங்களும் நமக்கு இருக்கக்கூடாது. அப்புறம் எந்த ஒரு இருமை, அதாவது இருமைகளிலிருந்து தள்ளி வருது. அது ஏன்னா அந்த பொருளை நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும், நமக்கு நாமே வச்சுக்கணும். அந்த கவலையில இருந்தாலாம் விடுபட்டு தன்னுணர்வு பெற்ற ஒரு மனுஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுன்கிட்ட சொல்றாரு ஃபர்ஸ்ட் இதுல. 2வது இதுல வந்து எப்படி சின்ன கிணறா இருந்தாலும் அந்த கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி வந்து எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும். அதே போல வேதங்கள்ல இருக்கக்கூடிய நோக்கங்கள் எல்லாம், அந்த வேதங்கள்ல இருக்கக்கூடிய நோக்கங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த வேதங்கள்ல சொல்லக்கூடிய நோக்கங்கள் படி நம்ம நடந்தோம் அப்படின்னா உள்ள எல்லா நோக்கங்களும் நம்ம அறிந்தவர்களாகவும் அதன்படி நடப்பவர்களாகவும் நம்ம மாற்றப்படுவோம். இது வந்து வேதங்களுடைய முக்கியத்தை நமக்கு வேதங்கள்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பகவானை பத்தி தான் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சோ வாட் எவர் நாம் எல்லாம் செய்யறது எல்லாமே பகவானுக்காக, அவருடைய திருத்தொண்டாக நினைத்து நாம் செய்யும் பொழுது எந்த விதத்துக்குமே நாம வந்து பந்தப்படுவது கிடையாது இல்லையா? சடங்குகளை எல்லாம் இஷ்டத்துக்கு செய்யாம வேதங்கள்ல என்ன மாதிரி சொல்லியிருக்கோ அதை வந்து அதனுடைய குறிக்கோளை புரிஞ்சுட்டு புத்திசாலித்தனமா இதைதான் செய்யணும், இது செஞ்சா இந்த நன்மை ஏற்படும், எல்லா விதமான சடங்குகளையும் செய்யணும், எல்லா விதமான வேலைகளையும் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. வேதங்கள்ல எதை குறித்து கொள்ளப்பட்டிருக்கோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணா இட் இஸ் எனஃப் ஃபார் அஸ். எஸ், தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஸோ குரூப் 1 இல்லைங்களா, முடிஞ்சது. குரூப் 2. ஸோ உங்க வாழ்க்கையில நீங்க இதை அப்ளிகேஷன் எப்படி எடுத்துட்டு போவீங்க?
how do you take it? அது தேர்ட்ல செகண்ட்ல கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. ஸோ வாழ்க்கையில நாம என்ன கடைபிடிக்கணும்? ஸோ வி ஆர் வேத சாஸ்திரங்கள்ல நாம என்ன எப்படி ISKCON ரிலேட்டடா நாம எப்படி அதை ஃபாலோ பண்றோம்? அப்ளிகேஷன். நீங்க பேசுங்க மாதாஜி, பேசுங்க. மாதாஜி ஃபர்ஸ்ட் क्वेश्चनக்கு வந்து நீங்க அன்மியூட் இது பண்ணுங்க. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, உங்களை நான் பின் பண்றேன், இருங்க. மாதாஜி நான் உங்க குரூப்பா? எல்லாரும் பக்தி சாஸ்திரி குரூப் தான். அவங்க அந்த குரூப் 1 ரூம் 1 எந்த ரூமுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சொல்லுங்க. அவங்க ரூமுக்கே போல மாதாஜி. போல ஆனா அவங்க அசைன் பண்ணாங்க இல்லையா, அதனால கேக்குறாங்க அவங்க. ஓகே மாதாஜி, இந்த பௌதிக குணங்களின் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் தகுந்த மாதிரி தான் இந்த ஜட உடல் இருக்கு. அப்ப இதுல வந்து ஒரு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, எதையா இருந்தாலும் ஏத்துக்கணும். வெப்பம், குளிர் அல்லது இன்பம், துன்பம், இந்த இரட்டைத்தன்மையெல்லாம் சகிச்சுக்க பழகிக்கணும் மாதாஜி. எதையா இருந்தாலும் ஏத்துக்கணும். ஒரு செயல் செய்யறோம்னா அதுக்கு வர்ற பலனை எதிர்பார்க்காம அது எதையா இருந்தாலும் நல்லது வந்தாலும் ஏத்துக்கணும், கெட்டது வந்தாலும் ஏத்துக்கணும் மாதாஜி. அப்பதான் நம்ம வந்து அந்த கவலையில இருந்து விடுதலை அடைய முடியும். நம்ம ஒரு எதை ஏத்துக்கிற பக்குவம் இருந்தா தான் விடுதலை அடைய முடியும் மாதாஜி. அப்பதான் நமக்கு வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கும் போது நமக்கு தெய்வீக நிலை கிட்டும். ரெண்டாவது கேள்வி வந்து வச்சு வேதங்களின் நோக்கங்களை எவ்வளவு வேதங்கள் படிச்சாலும் அதுல பிரயோஜனம் இல்லை மாதாஜி. நம்ம வந்து ஒரு பிராமணரா இருந்தா கூட நம்ம அந்த தகுதிகள் இல்லை அப்படின்னா அவங்க வந்து சண்டாளத்தோட. ஆனா ஒரு கீழ்நிலையில இருந்தா கூட அவங்க வந்து அந்த நல்ல ஒரு அந்த வேதங்களை எல்லாம் கத்துட்டு இருக்கிறப்ப அவங்க உயர்ந்த நிலைக்கு போவாங்க. பகவான் நாமம் வேதங்கள் வந்து யார் வேணாலும் கத்துக்கலாம், யார் வேணாலும் இதுல வரலாம் மாதாஜி. இந்த கிருஷ்ண கான்சியஸ்ங்கிறது வந்து யாரா இருந்தாலும் இதுல வரலாம், பிராமணர் தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம அந்த பகவானோட நாமத்தை சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம எல்லாருமே அந்த உயர்ந்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கறது வந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். சைத்தன்யர் வந்து பிரகாசானந்தா வந்து கேக்குறாரு, இந்த வேத எல்லாம் நீங்க படிக்க மாட்டீங்களா அப்படின்னு. எனக்கு நான் முட்டாளு, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு பகவான் நாமம் தான் தெரியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு அவரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. So as per the ISKCON prakaram, what are the things we are following? How actually this application is happening? Adha patti solunga. Third question. Hello. Manimekle Mataji. Krishna Mataji. நம்ம இந்த மாதிரி கிருஷ்ணா இதுல ISKCON இதுல இருக்கிறதுல வந்து நம்ம காலையிலேயே 4 மணில இருந்து நம்ம எல்லாமே பார்க்க முடியுது மாதாஜி. 4 மணிக்கு எழுந்திருக்கிறோம், 3:30 மணிக்கு எழுந்திருச்சு நாமத்தை 16 முறை ஜபிச்சு 6 மணிக்குள்ளார நம்ம வந்து ஜபிச்சிடறோம் மாதாஜி. மத்த ஆரத்தி எல்லாம் பாக்குறோம், துளசி ஆரத்தி, நம்ம குரு பூஜை இதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு எதெல்லாம் கத்துக்க முடியல அதெல்லாம் பூரா அப்ப கத்துட்டு இருக்கிறோம் மாதாஜி. இதுல வந்து படிக்கிறதுக்கு எல்லாமே கத்துக்கிட்டோம் மாதாஜி. கிரேட் கிரேட், தேங்க்யூ மாதாஜி. மத்த சடங்குகளுக்கு எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம கிருஷ்ண உணர்வுன்றது ரொம்ப முக்கியமானதுன்றது புரிஞ்சது. எஸ், ரிச்சுவல்ஸ் இஸ் நாட் மேஜர் திங் இல்லையா? அதாவது ரிச்சுவல்ஸ்க்கு வந்து நம்ம ஓவரா ரிச்சுவலிஸ்டிக்காவும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, ஓவரா இக்னோரும் பண்ணக்கூடாது. we should be always flexible, equipoised. ஆமா, சிச்சுவேஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி அங்க வந்து ஃபுல்லா அப்சர்வ் பண்ணணுமா இல்லையான்றத டிசைட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணி யூ ஷுட் பி டைனமிக்கா இருக்கணும் நம்ம வந்து இல்லையா? எஸ். அடுத்து குரூப் 3 யாரு? 1 2 ஆயிடுத்து, 7 ஆயிடுத்து. குரூப் 3 யாரு இங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ, ஹரே கிருஷ்ணா பிரபு, நீங்க தான் குரூப் 3யா? ஒரு நிமிஷம் இருங்க. பிஎல்எஸ்சி ஒரு நிமிஷம் இருங்க, உங்களை ஆட் பின் வீடியோ ஆன் பண்ணுங்க பிரபு, வீடியோ ஆன் பண்ணி பேசுங்க. எஸ். So second question can answer, second question can answer, third question can answer. உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கு இதுல அப்படிங்கறத வந்து சொல்லணும். அதாவது மாதாஜி, எஸ், அதாவது நம்ம இன்ப துன்பம், வெப்பம், குளிர், இரட்டைத்தன்மை சகித்துக் கொள்ள ஒரு பயில வேண்டும். இது போன்ற இரட்டைத்தன்மைகளை சகித்துக் கொள்வதால் லாப நஷ்டம் வந்தாலும் நம்ம அதை பொருட்படுத்த முடியாது, அதுல இருந்து விடுதலை ஆகும். இது காரணம் என்னன்னா
கிருஷ்ண உணர்வோட நம்ம இருந்தா அதெல்லாம் பொறுத்துக்க வேண்டிய தன்மை நம்மளுக்கு கிடைக்கின்றது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். அடுத்தது ஹரே கிருஷ்ணா நாமத்தை, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா நாமத்தை சொல்லும்போது நம்மளுக்கு முழு உணர்ச்சி கிடைக்குது. அதாவது தேவையான அளவுக்கு நமக்கு சக்தி கிடைக்குதுன்றது உண்மையான எல்லாருடைய குருனுடைய ஆதாரத்தோட கிருஷ்ணனுடைய ஆதாரம் நல்லா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சக்தி கிடைக்குது. அதுல நம்ம அதுல முழுக்க கிருஷ்ணரோட பயணிக்கிற மாதிரியும் நம்மளுக்கு நல்லா இருக்குது. இந்த முக்கியமான சமாச்சாரம். ஓகே, கிரேட் ப்ரோ, கிரேட். ஆக்சுவலி எஸ், குரூப் 4 என்ன சொல்ல விரும்புறீங்க? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குரூப் 4ல நான் மட்டும் தான் மாதாஜி ஜாயின் பண்ணேன். ஓகே, எஸ், அதுக்காக தான் உங்கள்ட்ட நான் ஹெல்ப்புக்காக திருப்பி கூப்பிட்டு இருந்தேன். பட் நீங்க வேற யாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தீங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஒரு நிமிஷம். விஜய். எஸ் மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இது நம்ம இந்த பௌதிக உடல் அப்படிங்கிறது எப்பவுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு செயல் கர்மா அதுக்கு பாண்டா இருக்கும். அந்த கர்மாக்கள் அதை செய்யும் போது அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி விளைவுகளுக்கும் அது பாண்ட் ஆயிடும். சோ அதெல்லாம் எதனால அப்படின்னா, பிகாஸ் ஆஃப் த பிரசன்ஸ் ஆஃப் மோட்ஸ் ஆஃப் நேச்சர். அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் இருக்கிறது தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அதுதான் நம்மள அந்த கர்மகாண்டா மூடுலயே நம்மளை கட்டுப்படுத்தி வைக்குது. ஒருத்தவங்க எப்ப இதுல இருந்து வெளில வருவாங்க, இதுல இருந்து அப்பாற்பட்டு வருவாங்க அப்படின்னா, when they become conscious with கிருஷ்ணா, பகவான் மேல அவங்க தன்னை ஐக்கியப்படுத்திக்கிட்டாங்க. அவங்களோட செயல்கள் எல்லாத்தையுமே பகவானுக்காக அர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து செப்பரேட் ஆயிட்டு வர ஆரம்பிப்பாங்க. செயல்களை செய்யறது மேல இருக்க பற்றுதலை விட்டுட்டு பகவானுக்கு அதை அர்ப்பணம் பண்றது, இன்னொன்னு பகவானுக்கான செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு அவங்களோட நோக்கம் போயிடும் மாதாஜி. அது ஒரு பாயிண்ட். அப்புறம் இந்த வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, கர்மகாண்டா மோட்ல தான் இருக்கிற மாதிரி, அதாவது இந்த மாதிரி புண்ணிய செயல்கள் வேணுமா, நமக்கு அந்த மாதிரி ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் வேணுமா, இதை செய், இப்படிதான் நம்மள கொடுக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் தான் பாசிட்டிவ் அப்ரோச்ல தான் அது கொடுக்குது. பட் நம்ம அந்த வழியிலே போனோம் அப்படின்னா என்ன ஆயிடும் அப்படின்னா, இந்த பர்த் சைக்கிள்லயே தான் மறுபடியும் வருவோம். நம்மளால எலிவேட் ஆகி நம்மள லிபரேட் பண்ணிட்டு மேல போக முடியாது. சோ அதுல இருந்து நம்ம வெளில வரணும் அப்படின்னா, வேதங்கள்ல நம்ம பயிலணும், அதை படிக்கணும். படிச்சுட்டு அதுல என்ன சொல்ல வருதோ அந்த கருத்துக்களை எடுத்துட்டு நம்ம அதை எப்படி நம்ம அதை எக்ஸ்பிரஸ் பண்றோம் அப்படிங்கறது தான் இருக்குது. வேதங்கள் சொல்ல கருத்துக்கள் எல்லாமே நல்ல விஷயங்கள். ஆனா அதை நம்மளோட லைஃப்ல அதை கொண்டு வரும்போது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸா அதை பார்க்காம பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதா அதை நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா, நிச்சயமா நம்ம எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி கவலைகள்ல இருந்தும் இந்த மாதிரி புலம்பல்கள்ல இருந்து நம்மளால வெளிவர முடியும். கஷ்டங்கள் அப்படிங்கிறது அது டியூவல் மைண்டுங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னொன்னு இதை எப்படி நம்மளோட லைஃப்ல நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் எல்லாத்தையும் படிச்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. படிச்சிருக்கணுங்கிற அந்த ஒரு இதுவும் இந்த கலியுகத்துல இருக்காது. ஏன்னா அதுக்கு நிறைய பொருள் தேவைப்படும், அப்புறம் நிறைய இதுக்கு டைம் தேவைப்படும். ரெண்டுமே நம்ம கிட்ட இல்ல, லேக் ஆகிறோம் அப்படிங்கும் போது நம்ம என்ன செய்யலாம், ஹரிநாம சங்கீர்த்தனம் தான் பெஸ்ட் வழி. இது ஒரு சாதாரண லே பர்சனால கூட அதை சொல்ல முடியும். தவறு இல்லாம அதை கிருஷ்ண நோக்கத்தோடய நம்ம எப்பவுமே இதை சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த ரிசல்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அதே ரிசல்ட்டை we can achieve through this chanting. அதுதான் மாதாஜி. கிரேட் மாதாஜி, thank you very much. Thank you. Group 5 யார் ரெப்ரசன்ட் பண்றீங்க? Group 5 யாருங்க பேச போறது? அட்டெண்டன்ஸ் லிங்க் மறுபடியும் போட்டிருக்கேன், காப்பி பண்ணிக்கோங்க. குரூப்ல ஷேர் பண்ண மாட்டோம், அதனால காப்பி பண்ணிக்கோங்க அட்டெண்டன்ஸ் லிங்க். ஸோ Group 5 யாரெல்லாம் Group 5? யாராவது ஒருத்தராவது அன்மியூட் பண்ணி பேசலாம். Group 5. சரி, நெக்ஸ்ட் Group 6 சொல்லுங்க. Group 5 அதுக்கப்புறம் வேணா பேசலாம். Group 6 யாருங்க? மாதாஜிஸ் அண்ட் பிரபுஜிஸ். Group 6 யாருங்க? யாருமே அன்மியூட் பண்ண மாட்டேங்கிறீங்க. லாக் ஆயிட்டீங்களா என்ன? கையை உயர்த்துங்க. Group 6 யாருன்ட்டு. Group 5 Group 6 யாருன்ட்டு கையை உயர்த்தலாம். ஓகே, Mohandas Prabhuji. Yeah. Your Group 6 Prabhu? I think so. I thought it was 7. I think 6. Okay, no problem, Prabhu. Yeah. Please, Prabhu, you can continue. Yeah. I think Group 5 will take it up last. Yeah. Okay. Hare Krishna. Hare Krishna. So the learnings என்னன்னு பார்த்தா
that is the moment we are in this world, it's full of, we are attracted by the material nature. Yes. So material nature affect on our definitely three boards it starts acting on us. Yes. So அப்படி இருக்கிற டைம்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, that is we should try to see how we can overcome this bondage of birth and death. So the only way to do that is that you have to be equipoised, and then we have to get into the transcendental plane. Yes. So how to achieve this அப்படின்னு பார்த்தோம்னா that is our Vedas, following the Vedas. So once we follow the Vedas, then it's possible for us to overcome the cycle of birth and death. So that is very important. So பார்த்தீங்கன்னா the previous yugas எல்லாம் பார்த்தா there are different things that is prescribed as possible. ஆனா அப்போ கலியுகால பார்த்தா because the attention span is less, our life is very limited. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால the way to achieve that is by chanting. So that is what Chaitanya Mahaprabhu has given to us. That's a blessing that people in the Kali Yuga, we are all blessed with. Correct. So we have to follow that. So what we should be doing is that offenseless chanting எப்படி பண்ணலாம் பாத்தி, number of chanting rounds நம்ம எப்படி increase பண்ணலாம் பாத்தி, அதை நம்ம மனசுல வச்சு. So once we start doing it, we can achieve the same effects of the Veda, what the Vedas have told. So அதனால ஒருத்தர் வேதாஸை ஃபுல்லா படிக்கணும், உபநிஷத் ஃபுல்லா தெரிஞ்சிருக்கணும்னு கிடையாது. So simple method நம்ம by chanting inoffensively and dedicatedly we can achieve that. Great. So that is the sum and substance of the first two Mataji. Thank you. அதுல இன்னொரு realization என்ன அப்படின்னு சொன்னா, இது is not necessary நம்ம ஒரு பெரிய that is உயர்ந்த குடும்பம், பிராமண குடும்பத்தில் இருக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. Even the lower most, if it is the Chandala, but still if he is dedicated, if he surrenders and if he does the chanting properly and he surrenders to Krishna, definitely he will be able to achieve this. Yes. So அது நமக்கு இருக்க மெசேஜ் இதுல இருந்து. So இதுல ISKCON எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொன்னா, that is actually orientation. அதுல இருந்தே பாத்தீங்கன்னா different ISKCON centers are there, even Mangaluru and other centers even they are orienting the people. For example, என்னோட கேஸ் எடுத்த, before I have never been involved in any spiritual activities. Okay. So just அப்படி பார்த்தா இப்போ last one year and above in the time span that is the first in the 18 course இருக்கும்போது I never thought I will come to level 5. Definitely I can tell you. அதே மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கலாம். So ISKCON has taken the initiative of imparting knowledge or telling them what actually Krishna consciousness is, how it can benefit mankind அப்படின்னு சொல்லி. So just from the introduction matram illama, they have elevated the spiritual consciousness of everybody who have been associated. So that is a yeoman service that is done by ISKCON. Yes. So and ISKCON also have taught us also இந்த மாதிரி வேதங்கள் தெரிந்தால் மட்டும்தான் you can get elevated னு கிடையாது. Just chanting the Maha Mantra, following the 4 regulative principles, இதே எல்லாம் இருந்தாவே we can elevate ourselves in our spiritual journey. வேதங்களை நம்ம எல்லாமே படிக்கவும் முடியாது. ஆமா. In this lifespan நமக்கு இருக்கக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி குறையுடைய, அதாவது புலன்கள், குறையுடைய ஆயுள், இந்த எவ்வளவுமே கம்மி. அப்படியும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு 50 வயசு வரைக்கும் இருந்தாதான் நமக்கு ஒரு நோய் இல்லாத வாழ்வு. அதுக்கப்புறம் எல்லாமே நமக்கு நோயோட வாழ்வுதான். உடல் உபாதைகள் எல்லாத்தையுமே பாத்துக்கிறதே நமக்கு பெரிய பாடாக இருக்கும் பொழுது நம்மளால எல்லா வேதங்களையுமே படிக்க முடியாது. அதனால நமக்கு தெரிந்த ISKCON என்ன சொல்லியிருக்கோம், சிம்பிளா பகவான்கிட்ட போறதுக்கு பிரபுபாதர் 16 ரவுண்ட்ஸ் 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றவங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்காரு. பகவானுடைய திருவடி சேர்றதுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. சோ அதை நம்ம புரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணிட்டு போகணும். தட் வித்தவுட் எனி செகண்ட் தாட்டோட நம்முடைய செயல்பாடுகள்ல நடத்தி செல்லணும். தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ வெரி மச் ஃபார் one more point இதுல சொல்லணும் நீங்க சொன்ன உடனே that came to my mind was ISKCON is also providing இன்னொரு எல்லாரோட மைண்ட் ஒண்ணு இருக்கும். நம்ம இதுல சொல்லியிருக்கோம், okay, you have to follow the acharyas, gurus எப்படின்னு எல்லாரோட மைண்ட்ல இருந்து how do we find a guru. But ISKCON பார்த்தோம்னா they also are supporting us to find a guru. Yes. And so that is also shelter. They give shelter, initiation எல்லாமே கொடுக்கறாங்க. எல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Yes, group 8 last group. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மாதாஜி வேதங்கள் வந்து எதுன்னா முக்குணங்கள், அதாவது சத்துவ ரஜஸ் தமம், அந்த 3 குணங்களை பற்றி தான் இருக்குது. இந்த உடலும் அந்த நம்மளோட உடல் இருந்து என்ன செய்யுதுன்னா, நம்ம பௌதிக செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கவர்கள் அதோட விளைவுகளையும் நம்ம அனுபவிக்கிறோம். இருமையில நம்ம லாப நஷ்டம், இன்ப துன்பம் இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா நமக்கு ஒரே வழி வந்து கிருஷ்ண உணர்வு மட்டும்தான். இந்த வேதங்கள்ல என்ன சொல்லி இருக்குன்னா, இந்த சின்ன கிணத்துல இருக்க தண்ணியை வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா, நம்ம இந்த வேதங்கள்ல சொல்ற சடங்கு, யாகம் இதெல்லாம் வந்து இந்த கிணத்துல இருக்க சின்ன தண்ணியை பொறுத்தது. ஆனா அதே பெரிய நீர்த்தேக்கம் என்னன்னா, வேதங்கள்ல உள்நோக்கமா இருக்கு இல்லையா, பகவான் அடையக்கூடிய அதுதான் நீர்த்தேக்கமா வந்து இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அது வழியில நம்ம போனோம்னா, நாம வந்து கிருஷ்ண உணர்வுல போனோம்னா இந்த இருமை திருமையில இருந்து வெளிப்பட்டு நம்ம பகவான் அடையறதுக்கான ஒரே வழி நமக்கு கிடைக்கும். இதுதான் கர்மகாண்டாங்கிறத பத்தி நமக்கு கொடுத்திருக்கு வேதங்கள்ல. அது அன்னில வந்து இஸ்கான்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு வந்து காலையில வந்து மங்கள ஆரத்தியில ஆரம்பிச்சு துளசி ஆரத்தி, பகவான் ஆரத்தி, இந்த பாடல்கள், குரு பூஜை இது எல்லாம் வந்து வேதங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது தான் இதுலயும் வருது. உள்நோக்கம் வந்து மேலோட்டமா நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்களே தவிர உள்நோக்கத்தை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்ல. இத ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிக்க வேண்டியதை வந்து இஸ்கான் வந்து நல்லா சொல்லி கொடுக்குது. மேற்கொண்டு நம்ம நம்ம 1.5 வருஷமா அந்த இதுல போயிட்டு இருக்கோம் இந்த பாதையிலன்னா, இந்த பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் படிக்கிறதே நமக்கு வந்து இஸ்கான் வந்து ஒரு வேதங்கள்ல சொல்லப்பட்டதுதான் இது. ஆனா அதுக்கு வந்து நமக்கு அது மாதிரி வழியில நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. இது இஸ்கான் வந்து நல்லா நமக்கு சொல்லி கொடுக்குது. இல்ல சாண்டிங் அந்த இதெல்லாம் நமக்கு வந்து இப்போ புதுசா நம்ம செய்யறோம். சர்வீஸ், பகவானுக்கு சர்வீஸ், சாண்டிங், இது பிரசாதம் படைக்கிறது, இது எல்லாமே நம்ம செய்யறது என்னன்னா எல்லாமே வேதத்துல இருக்கிறது தான். அதை இஸ்கான் மூலமா இன்னும் நல்லா உணர்ந்து நம்ம தன்னுணர்வு பாதைக்குள்ள முன்னேறிட்டு இருக்கோம். இது தமிழரசி மாதாஜி அவங்க செல்ஃப் ரியலைசேஷனா அவங்க சொன்னாங்க. உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருந்தது, சுகர் இருந்தது, மூச்சு விட கஷ்டப்பட்டது எல்லாமே வந்து சாண்டிங்ல வந்து இது பண்ண அவங்களுக்கு எதுவுமே இல்லாம இப்ப நல்லா ஃப்ரீயா இருக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களே வந்துதான் நான் பேச சொன்னேன். அவங்களுக்கு வந்து டவர் கிடைக்கல, அதனால நீங்களே சொல்லிடுங்க. அதனால மகாலட்சுமி மாதாஜியும் அதே தான் சொன்னாங்க. அவங்களுக்கும் நல்ல சாண்டிங் பண்றதுல வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கு சொன்னாங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. மகாலட்சுமி ஆர் மாதாஜி, டிவி பத்மா மாதாஜி, நீங்க 2 பேரும் அட்டெண்டன்ஸ் போடல. சோ தயவு செஞ்சு 2 பேரும் அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்ணிடுங்க. அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கோம். இன்னொரு ஃபியூ மினிட்ஸ்ல நான் போட்டேன். போட்டீங்களா? இல்ல இங்க பிரபு ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்க பிரபு. மகாலட்சுமி ஆர் மாதாஜி, மகாலட்சுமி ஆர் மாதாஜி அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்ணிடுங்க. வரல மாதாஜி. 2 இத கலர் பண்ணி வச்சிருக்கேன். பேரை பார்த்து கலர் பண்ணி வச்சிருக்கேன். 2 பேருக்கு கிருஷ்ணா பிரபு எனக்கு போட்டுருங்க. உங்களுக்கு நான் போட்டாச்சு மாதாஜி. அதான் உங்க பேர் என்ன போடுங்க. ஓகே थैंक यू பத்மா மாதாஜி, பத்மா மாதாஜி. உங்களுக்கு தான் மொத அட்டெண்டன்ஸ். சரி பிரபு, அவங்க 2 பேரும் ஆட் பண்ணி விட்டுடுங்க. அப்போ என்ன பண்றது? ஓகே மாதாஜி. ஓகே. ஓகே. ஐ திங்க் 5th குரூப் யாருன்னே தெரியல, அவங்க எதுவுமே பேசல. ஓகே, வித் திஸ் நாம இன்னைக்கு க்ளோஸ் பண்ணலாம் செஷன் வந்து. வில் கண்டினியூ. ஏன்னா ஒரேடியா எல்லாமே ஒரே நாள் பண்ண முடியாது. மிச்சம் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே we will do that next classல பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருப சிந்துபேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரம்.